I'm sharing the link of YouTube. நான் போடுறேன் மகேஷ். நீங்க போடுறீங்களா? ஓகே. சாட்ல போடுறேன் பிரபு, போட்டுருங்க. Thank you. Thank you, Prabhu. Thank you, Mataji, for making the at least engaging the devotees in the devotional service for at least 15-20 minutes. Thank you very much. இன்னைக்கு விபூதி யோகம் நாம பார்க்க போறது. விபூதி என்றால் பகவானுடைய வைபவங்கள். ஆக்சுவலி விபூதிஸ் மீன்ஸ் வைபவங்கள். ஸோ 10வது அத்தியாயம் பகவந்தன். இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா இந்த சீன் வந்து பாத்தீங்கன்னாக்கா கோவர்தன மலைய ஒரே ஒரு சுண்டு விரல்ல தூக்குன அந்த காட்சி தான் இது நம்ம கிருஷ்ண பரமாத்மா. ஸோ எந்த அளவுக்கு அவருக்கு அந்த ஆப்புலன்சஸ்னுடைய இது இருக்கணும்னாக்கா இந்த அளவுக்கு செய்ய முடியும் அப்படிங்கறது வந்து நமக்கு ரொம்ப பிரமிப்பா இருக்கும் அதை பார்க்கறதுக்கு. ஸோ அவருடைய வைபவங்களை வந்து நம்ம சொல்லிட்டே இருக்கலாம். கேட்க நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு அமிர்தம் மாதிரி தான் இருக்கும். நமக்கு அதை கேட்க இன்னும் கேட்கணும் அப்படிங்கிற ஆவல் கூட நமக்கு நிறைய வரும். ஸோ பகவானுடைய திறன்களை பற்றி, அதாவது அவர்களுடைய வைபவங்களை பற்றி நாம இந்த 10வது அத்தியாயத்துல வந்து பார்க்க போகின்றோம். அதுக்கு முன்னாடி நம்ம பிரேயர்ஸ் பண்ணிட்டு we will enter into the session. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய சாலுக்ய சாக்ஷுர் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபிஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதாமாஹ்யம் ததா ஸ்வா பதண்டிகம். ஹே கிருஷ்ணா கருண சிந்து தீனபந்து ஜெகத்பதே கோபேஷா கோபிகா காந்தா ராதா காந்தா நமஸ்துதே. தப்த காஞ்சன கௌரங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி விஷபானுசுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. வாஞ்ச கல்பதாருப்யஸ்ய கிருப சிந்துப்ய ஏவச்ச பதித்னாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. எல்லாருக்கும் வணக்கங்கள், வந்தனங்கள். ஸோ இந்த செஷன்ல நம்ம இன்னைக்கு 10வது அத்தியாயத்தை பத்தி பேச போறோம். அதாவது பகவானுடைய வைபவங்களை பற்றி நாம பார்க்க போகின்றோம். அதுக்கு முன்னாடி நம்ம 9வது அத்தியாயம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா வித்யைகளிலே ரகசியமான வித்யை பற்றி நம்ம நேற்று பேசணும் இல்லைங்களா? ராஜா, வித்யைகளில் ராஜா. அதாவது நம்ம வந்து பகவானுடைய அந்த ரகசியங்கள் அவரை வந்து அர்ஜுனருக்கு என்ன பகிர்ந்துண்டார் அப்படிங்கறத வந்து நம்ம நேற்று பார்த்தோம். ஸோ எவ்வாறு, அதாவது குய்யம், இட் இஸ் குய்யம், இது புயம் இல்ல குய்யம். ஆக்சுவலி குய்யம்னா சமஸ்கிருத வார்த்தை, அது என்ன ரகசியம் அப்படிங்கிறது பொருள் ஆக்சுவலி தமிழ்ல. சோ குய்யா, குய்யதரம், குய்யம். குய்யா என்பது நாம ஆத்மா மற்றும் உடல் அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கிறோம் நம்ம. சோ இந்த உடலோட ஒட்டிண்டு இருக்க வரைக்கும் நம்மளுடைய உயிர் என்பது, அதாவது இந்த ஆத்மாவுக்கு ஆக்டிவ்னஸ் பரமாத்மா கொடுக்கிறார். சோ இந்த உடலை விட்டு ஆத்மா பிரிந்த பிறகு பாத்தீங்கன்னாக்கா நாம என்னென்ன செய்தோமோ அனைத்தையுமே வந்து அவர் சேர்த்து அனுப்பி விடுகிறார் ஆத்மா ஜத்தையிலே. சோ அதுதான் வந்து குய்யா அப்படின்னு சொல்றோம் நம்ம. அதுக்கப்புறம் அதாவது ஆத்மாவை பற்றி நாம தெரிந்து கொள்வது அனைத்துமே வந்து குய்யா. அதுக்கப்புறம் குய்யதரம் அப்படிங்கனாக்கா நம்ம வந்து பகவானிடம் இருந்து வந்தவர்கள். So we are all part and parcel of him. ஸோ அவர் எப்படி ஆத்ம ரூபம், பரமாத்மா ஸ்வரூபம், அவர் மட்டும்தான் பரமாத்மா, நாம பரமாத்மா கிடையாது ஆக்சுவலி. ஏன்னா அவர் பர உலகத்தை சேர்ந்தவர், நாம எல்லாம் கூட அந்த உலகத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் இந்த உலகத்திற்கு வந்த பிறகு நாம இந்த 3 குணங்களோட வந்து பாத்தீங்கன்னாக்கா பந்தப்பட்டுள்ளோம். he is above all the 3 குணாஸ், அதாவது 3 குணங்களுக்கும் அப்பாற்பட்டவர், இந்த ஜட சக்திகளுக்கும் அப்பாற்பட்டவர். அதனால்தான் அவர் வந்து பரமாத்மா அப்படின்ட்டு நம்ம சொல்றோம். பரா அப்பரா, அப்பரா என்பது பொருள் உலகம், பரா என்பது பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீக உலகம்.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா எந்தெந்த குய்யா குய்யதரம் அதுக்கப்புறம் குய்யம் என்பது பாத்தீங்கன்னாக்கா எப்படியெல்லாம் நம் பகவானை சேவிக்க முடியும் அப்படிங்கிற ப்ராசஸ பத்தி நேத்து பார்த்தோம். 9 விதமான வழிகள்ல நம்ம வந்து பகவானை வந்து நாம சேவிக்கலாம். ஸோ அந்த 9 அதாவது ஸ்மரணம், அதாவது கேட்டல், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து கீர்த்தனம் பாடுவது, அதுக்கப்புறம் ஸ்மரணம் என்பது நம்ம வந்து ஜபம் பண்ணுவது, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பாதசேவனம், அதாவது பாதசேவனம் லக்ஷ்மி தாயார் வந்து அதாவது பிராட்டியார் பண்றது வந்து பாதசேவனம் பகவானுக்கு. நாம வந்து நம்மளுடைய இந்த கைகளால் சரீரத்தினால் வந்து பகவானுக்கு இருக்கக்கூடிய ஸ்தலங்கள்ல போய் நாம செய்யக்கூடிய கைங்கரியங்கள், அதாவது டெம்பிள் கிளீன் பண்றது, அல்லி வந்து அங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா பூக்கள் தொடுத்து கொடுக்கறது, இல்ல அபிஷேகங்களுக்கு வந்து வந்து பாத்தீங்கன்னாக்கா சப்போர்ட்டா வேலை செய்யறது, இந்த மாதிரி பகவானுடைய கைங்கரியத்துல நம்மள நாம ஈடுபடுத்தி கொள்வது. அது இல்லைன்னா இந்த மாதிரி வந்து பக்தி மார்க்கத்துல வந்து நம்ம வந்து இன்னொருத்தருக்கு உபதேசம் புரிவது, இல்லை நாம் உபதேசம் கேட்டுக்கொள்ளும் அந்த அந்த இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இது எல்லாமே பகவானுடைய கைங்கரியங்கள் தான். இதனால ஒருத்தருக்கு பாத்தீங்கன்னாக்கா ஆத்ம சுத்தி என்பது கண்டிப்பாக உண்டாகிறது. ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா இது தாஷ்யம், சாக்கியம், அதாவது அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பாதசேவனம், கடைசியில பாத்தீங்கன்னாக்கா சாஷ்டாங்கமா அது பாத்தீங்கன்னாக்கா நம்மளே வந்து அர்ப்பணித்துக் கொள்ளுதல், இந்த மாதிரி 9 ப்ராசஸ் வந்து நேத்து நம்ம பார்த்தோம் நம்ம. ஸோ அவருடைய அணுகும் வழிகள் அனைத்தையுமே நம்ம பார்த்தோம். ஸோ பக்தியினுடைய இது வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம மனதளவுல வந்து பக்தி எப்படி செலுத்துறோமோ அதற்கேற்றாற் போலதான் நமக்கு பலன்கள் உண்டு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு நைவேத்தியங்கள்லாம் பாத்தீங்கன்னாக்கா பத்திரம், பழம், புஷ்பம், தோயம், இந்த 4 மட்டுமே போரும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்த்தோம் நேத்து. ஸோ மண் மனா பவ மத் பக்தோ, அதாவது மனதளவுல நம்ம எந்த அளவுக்கு பகவானை பற்றிய அந்த பக்தியில இருக்கோமோ பாத்தீங்கன்னாக்கா அது அந்த அளவுக்கு நமக்கு பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய திருநாட்டை அடைவதற்கான மார்க்கங்களும், இந்த பௌதிக உலகத்திலிருந்து நம்ம விடுதலை அடைவதற்கான மார்க்கமும், அதுக்கப்புறம் வந்து ஞானத்துல நம்ம வந்து எலிவேஷன் ஆகக்கூடிய மார்க்கமும் அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு நன்மைகள் கொடுக்கிறது. இதுதான் வந்து நாம நேத்து 9வது அத்தியாயத்துல பார்த்தோம். இன்னைக்கு நாம 10வது அத்தியாயம் என்ன படிக்கிறோம்னாக்கா, சோ கிருஷ்ணருக்கு அறியப்படாதவர் அனைவருக்கும் ஆதாரமானவர், அதாவது அறியப்படாதவர்கள் பாத்தீங்கன்னாக்கா ஒன்லி ஏத்திஸ்டுக்கு தான் நம்ம வந்து மேஜரா அந்த மாதிரி குணாதிசயங்கள், இல்லைன்னா முழுமையான அறியாமையில வந்து மூழ்கி இருப்பவர்கள், சோ இல்லைன்னா முட்டாள்தனமான இது நம்பிக்கை உள்ளவர்கள், அப்படிப்பட்டவர்களுக்கு எல்லாமே வந்து பகவான் வந்து அறியப்பட மாட்டார் அப்படிங்கிறதையும் வந்து நம்ம தெரிஞ்சுட்டு இருக்கோம் இல்லையா. மீண்டும் அதை பத்தி இன்னும் கொஞ்சம் விரிவாக பகவான் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறார். தூய பக்தி என்பது பகவத்கீதையின் சாராம்சம். அதை தான் பாத்தீங்கன்னாக்கா 10.8ல இருந்து 11 3 ஸ்லோகத்துல வந்து சொல்லியிருக்காரு ஆக்சுவலி. ஸோ தட் இஸ் த பியோர் டிவோஷனல் சர்வீஸ் தான் வந்து பகவான், அதாவது இந்த பகவத்கீதையினுடைய சாராம்சமே என்ன சொல்லுதுன்னாக்கா பக்தி தான் வந்து நம்மளுடைய இலக்கு அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். பக்தி இருந்தாலே ஆட்டோமேட்டிக்கா நமக்கு என்ன தேவையோ பகவான் வந்து கொடுத்துருவார் ஆக்சுவலி. ஸோ அது நம்ம தெரிஞ்சுக்கணும். பக்தி இல்லாம நம்ம வந்து எந்த காரியமும் செய்தா அது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு வறண்ட, அதாவது வறட்சி மிகுந்த ஒரு காரியமாக தான் இருக்குமே ஒழிய அதுல வந்து இனிமை இருக்காது. அதுக்கப்புறம் அர்ஜுனர் வந்து கிருஷ்ணரிடம் உச்ச நிலையை ஏற்றுக்கொள்கிறான். அவனும் வந்து பாத்தீங்கன்னாக்கா 9th சாப்டர்ல இருந்து பகவான் இந்த ஸ்வரூபங்கள் இந்த இதுல இருந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணுவார். இந்த இதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணும் பொழுது பாத்தீங்கன்னா சிலதெல்லாம் ஆல்ரெடி 7th சாப்டர்ல கவர் பண்ணியிருக்காரு. கொஞ்சம் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா 9th சாப்டர்ல வந்து நம்ம வந்து இந்த இதுல வந்து நம்ம வந்து ரியலைஸ் பண்ணணும். இந்த மாதிரி ஆதியும் அந்தமும் அற்றவர், சோ அதாவது நித்தியமானவர், அதாவது நம்ம டிவினிட்டியோட இருக்கக்கூடிய அவர் வந்து அப்படிங்கறது எல்லாமே நம்ம வந்து ஆல்ரெடி இந்த பர்சனல் ஃபார்ம்ல தான் நான் இருக்கேன் அப்படிங்கறது எல்லாத்தையுமே வந்து பகவான் 9th சாப்டர்ல சொல்லியிருக்கார். சோ அந்த அதனுடைய எக்ஸ்டென்ஷனா தான் 10th சாப்டர்லயும் வந்து பகவான் வந்து கண்டினியூ பண்றார். சோ அதெல்லாம் கேட்டுண்டு பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனர் வந்து உச்ச நிலையை வந்து ஏற்றுக்கொள்கிறார். சோ அதாவது he goes into the acceptance, அதாவது உங்களை பற்றி பாத்தீங்கன்னாக்கா நாரதர், அசிதர், தேவலர், வேதவியாசர் இவங்க எல்லாம் நான் சொல்லி கேட்டிருக்கேன். இப்ப நீங்க சொல்றதே நான் கேட்டுட்டு இருக்கேன் அப்படிங்கிறதையும் வந்து சொல்ல ஆரம்பிப்பார். சோ பகவான் கிருஷ்ணர் வந்து தனது விபூதிகளை சோ இவ்வளவு நாள் வரைக்குமே வந்து என்னமா
ஸோ இவ்வளவு நாள் நீங்க சொன்னதெல்லாம் நான் கேட்டுட்டு இருந்தேன். ஸோ இப்போ உங்களுடைய வைபவங்களை நான் பார்க்க விரும்புகிறேன், நீங்கள் வந்து எனக்கு அது காட்டி அருளுங்கள் அப்படின்ட்டு வந்து கேட்கிறார். ஸோ அதுக்கு வந்து பகவான் தன்னுடைய விபூதிகளை பற்றி விவரிக்கிறார். ஆக்சுவலி அதனுடைய கண்டினியூஷன் 11th சாப்டர்ல he will be demonstrating the விஸ்வரூபம், அதாவது விராட் ஸ்வரூபத்தையும் அவர் வந்து அவருக்கு வந்து அர்ஜுனருக்கு வந்து he will be demonstrating. எஸ், ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. I think பூய ஏவ மகாபாகோ ஸ்ருணு மே பரமம் வச யத்தேகம் பிரியமானாய வக்ஷ்யாமி கித கம்யய. எஸ், ஸோ பகவான் மீண்டும் சொல்கிறார், நீ எனக்கு பிரியமான நண்பன் என்பதால் இதுவரை நான் விளக்கியதை காட்டும் சிறந்த ஞானத்தை தற்போது உன்னுடைய நலனிற்காக உரைக்கப் போகின்றேன். இது எல்லாமே என்ஹான்ஸ்டு வெர்ஷன்ஸ் தான் நம்ம வந்து பக்தியில வந்து பார்த்துட்டு 12th சாப்டரோட வந்து நமக்கு பக்தி யோகம் முடியறது. ஸோ அது வரைக்குமே வந்து பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா மிட் ஆஃப் 11th சாப்டர் வரைக்குமே சொல்லுவார். ஸோ தன்னுடைய வைபவங்கள் அனைத்துமே வந்து விபூதிஸ் மீன்ஸ் த வைபவாஸ் ஆஃப் ஹிம். ஸோ அவரு இது எல்லாமே அதை பத்தி தெரிஞ்சுக்கும் பொழுது நமக்கு தான் அது நன்மை. பகவானுக்கு நன்மை என்றது பத்தி நம்ம யோசிக்க தேவையில்லை. அவரை பத்தி அவர் சொல்றார் அப்படிங்கிறத பத்தி அதை விட நமக்கு எது நன்மை என்பதை வந்து பகவான் வந்து இந்த பகவத்கீதை மூலயமா சொல்லிட்டு போயிருக்கார். நமக்கு வந்து இதை விட ஒரு பெரிய வழிகாட்டி எதுவுமே கிடையாது. ஸோ இந்த சிச்சுவேஷன் பாத்தீங்கன்னாக்கா நம்ம அதாவது போர் நடக்கிறதுக்கு முன்னாடி துரியோதனனும் அர்ஜுனரும் பாத்தீங்கன்னாக்கா பகவான் கிட்ட வந்து அவருடைய சப்போர்ட்டை வந்து கேட்கறதுக்காக தான் வந்து உட்கார்ந்து இருக்கக்கூடிய இந்த சிச்சுவேஷன் உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். முதல்ல வந்தவன் துரியோதனன் ஆனாலும் ஆனா வந்து அவன் வந்து பகவானுடைய பாதங்கள் இடத்துல வந்து உட்கார்றது கிடையாது. ஸோ அவனுக்கு அந்த ஃபால்ஸ் ஈகோ என்பது ஜாஸ்தி. அதனாலதான் அவர் தலையாண்டு இருக்கக்கூடிய அந்த இதுல போயிட்டு உட்கார்றாரு. ஆனா நம்ம அர்ஜுனர் பாத்தீங்கன்னாக்கா ஹீ இஸ் எ டிவோட்டி. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானிடம் இன்னொன்னு யார்கிட்டயாவது நம்ம சகாயம் கேட்க போகும்பொழுது நாம கொஞ்சம் தாழ்ந்து தான் போக வேண்டும் இல்லைங்களா? ஸோ அது நம்மளுடைய சுபாவமாக இருக்க வேண்டும். when we are expecting support அதிகாரமாக நம்ம வந்து சப்போர்ட்டை எப்பவுமே எதிர்பார்க்க முடியாது. ஸோ அதை வந்து கரெக்டா உணர்ந்துதான் பாத்தீங்கன்னாக்கா he is also a devotee. இன்னொன்னு அவர் வந்து பகவானை அவர் மேல அதிகமான ஒரு பக்தி உண்டு அர்ஜுனருக்கு. ஸோ அதனால அவர் பாதங்களாட உட்கார்ந்துருப்பார் ஆக்சுவலி. ஸோ பகவானுக்கு தெரியும் 2 பேரும் வந்திருக்கிறது. ஆனா எழுந்த உடனே ஃபர்ஸ்ட் பாக்குறது அர்ஜுனன் என்பதால் அவருக்கு தான் அந்த சாய்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்வாரு. இருந்தாலும் அர்ஜுனன் அப்பயும் வந்து விட்டு கொடுத்து சரி அண்ணனானப்பட்டவன் அவருக்கே வந்து வாய்ப்பு. ஸோ அதனால வந்து ஆப்ஷன் கேட்குறாங்க, எனக்கு வந்து உங்களுடைய நாராயண சேனை தேவை அப்படின்ட்டு வந்து கேட்குறாங்க. பகவானும் கொடுத்துடுறாரு. ஆனா அர்ஜுனன் வந்து பகவானே நீங்களே என்னோட இருந்தா போறோம், எனக்கு அதுவே எனக்கு சந்தோஷம் அப்படிங்கிற அதாவது அவருக்கு அதே கான்ஃபிடென்ஸ். ஸோ அதாவது ஒருவருடைய நம்பிக்கை பாத்தீங்கன்னாக்கா அவர் யாரிடத்தில் சரணாகதி அடைகிறார்களோ அதே மாதிரிதான். கர்ணன் வந்து நல்ல தர்மம் பற்றி அறிந்தவன் தான். ஆனா அவன் வந்து அவனுடைய சமர்ப்பணம் பாத்தீங்கன்னாக்கா துரியோதனத்தில் இருந்ததால் தான் அவன் அதர்மம் தரப்பில் நின்று கொண்டு போர் புரிய வேண்டிய கடமை அதாவது அவசியம் ஆயிற்று அவனுக்கு. சோ அதுதான் நம்ம யார்கிட்ட சரணாகதி அடைகின்றோமோ அவர்களுடைய சுபாவமாகவே நாம் மாறிவிடுவோம். இது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு உண்மை எது. சோ நம்ம அப்ப நம்ம ஏன் இப்படி இருக்கோன்றது பாத்தீங்கன்னாக்கா நம்ம யார்கிட்ட சமர்ப்பணம் பண்ணியிருக்கோம் நம்மள. சோ அதற்கேற்றவாறு நம்மளுடைய சுபாவங்கள் வரும். நாம பகவான் கிட்ட சமர்ப்பணம் ஆனால் கண்டிப்பாக அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த தெய்வீக குணங்கள்ல அட்லீஸ்ட் ஒரு 5% 10% நமக்கு வந்து வரக்கூடிய சான்சஸ் இருக்கு ஆக்சுவலி. ஸோ அதனால நம்மளுடைய சமர்ப்பணம் எப்பொழுதுமே பகவானிடத்தில் இருக்க வேண்டும். ஒரு குருவிடம் சமர்ப்பணம் ஆகும் பொழுது குருவினுடைய அந்த அவருடைய நேச்சரும் நமக்கு வரக்கூடிய சான்சஸ் இருக்கு. ஆனா எல்லாத்துக்கும் மேல வந்து உயர்வான சமர்ப்பணம் என்பது பகவானிடத்தில் தான். ஸோ அனைவருடைய சமர்ப்பணங்கள் பாத்தீங்கன்னாக்கா வந்து நம்ம பகவானிடத்துல இருக்க வேண்டியதுதான். ஸோ அது வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. எஸ் 10.2 வாசிங்க மாதாஜி. நாமே விது சுரகன பரபவம் ந மகர்ஷய அகம் ஆதிர்கி தேவானா மகிர்ஷீணா ச சர்வஷ. எஸ் அகம் அதாவது அவர் வந்து ஆதிர்கி தேவானாம் தேவர்களுக்கெல்லாம் முதலாக இருந்தவர், அதாவது ஆதி தேவர் அப்படிங்கிறதையும் அவர் பகவான் இங்க வந்து சொல்லியிருக்கார். ஸோ அதாவது மகரிஷிகளுக்கு கூட பாத்தீங்கன்னாக்கா அவங்க கூட பார்த்தது கிடையாது அப்படிங்கிறத பத்தி சொல்றார். அவர்களும் அறியார்கள். ஸோ
தேவர்களோ மகரிஷிகளோ கூட என்னுடைய வைபவங்கள் அறிவதில்லை. ஏனெனில் எல்லா விதங்களிலுமே தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் நானே ஆதியானவன். சோ இது ஒரு ப்ரூஃப் நமக்கு. ஆக்சுவலி அவரே ஸ்வயம் இந்த பகவத்கீதையில வந்து ஆதி புருஷர் நான் அப்படிங்கறத வந்து சொல்லி இருக்கிறதுக்கு. ஸோ இது ஒரு ஆத்தென்டிக். நாட் ஓன்லி இன் பிரம்ம சமிதா பிரம்மர் பாடி இருக்காரு இல்லைங்களா, அது மாத்திரம் இல்ல, இன்னொன்னு வேற உபனிஷத்கள் எல்லாம் கூட பாத்தீங்கன்னாக்கா பகவான் தான் ஆதி புருஷர் அப்படிங்கறத வந்து நிறைய இடங்கள்ல வருது. ஸ்வயம் பகவானே இங்க தெரிவிக்கிறது வந்து இந்த மாதிரி ஒரு 2-3 பிளேசஸ்ல வந்து வர்றது ஆக்சுவலி. ஸோ பகவத்கீதையில. ஸோ அட்லீஸ்ட் நம்மளுடைய ஃபெய்த் என்பது அட்லீஸ்ட் நம்ம வந்து வி நீட் டு இன்க்ரீஸ் த ஃபெய்த். இதை வச்சுதான் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா உண்மைகளை நாம கேட்டறியும் பொழுது, உள்ளது உள்ளபடி நாம வந்து அறியும் பொழுது கண்டிப்பாக அதன் மேல நம்ம வந்து பக்தியும் நம்பிக்கையும் நம்ம வந்து வளர்த்து கொள்ள வேண்டும். அதுதான் நம்மளுடைய கேட்டதுக்கான பலனும் கூட. சோ அதாவது நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா, ஒரு உண்மையை அறிந்த பிறகு நாம அதை ஃபாலோ பண்ணணும். தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் ஆக்சுவலி. 10.3 வாசிங்க மாத்த. यो माम अजम अनादिम सा वेत्ति लोक मगेश्वरम अशमूढ़ समर्थेषु सर्वभावै प्रमुच्यते. எஸ். ஸோ இங்க பாத்தீங்கன்னா யோமாம் அஜம், அஜம் மீன்ஸ் அவரையே சொல்றது, அகம் அஜம் இதெல்லாமே அவரையே குறிக்கிறது. அனாதின்ச வேத்தி லோக மகேஸ்வரம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அனாதிம் என்பது அவரே சொல்லிட்டார். அதாவது அனாதி காலத்திலிருந்து இருந்தவர், அதாவது இந்த உலகம் தோன்றிய காலத்திலிருந்து இருக்கக்கூடியவர் தான் அவர் வந்து. சோ அதுதான் வந்து சர்வல், அதாவது சகவேத்திய லோக மகேஸ்வரம், அனைத்து உலகங்களிலும் பாத்தீங்கன்னாக்கா இறைவனாக இருப்பவர் வந்து பகவான் தான். அசம் மூட ச மர்த்தயேஷு சர்வ பாவை பிரமுச்சதே. ஆனால் இந்த உண்மையை அறியாதவர்கள் பாத்தீங்கன்னாக்கா, மூடர்கள் பாத்தீங்கன்னாக்கா குழப்பமாக அதாவது பாத்தீங்கன்னா அவங்க தெளிவடையாதவர்களாக இருப்பார்கள். ஆனா இந்த உண்மையை அறிந்தவர்கள் பாத்தீங்கன்னாக்கா they will always without any disturbance, without any confusions, delusions, இது எல்லாமே இல்லாம பாத்தீங்கன்னாக்கா பக்தி மார்க்கத்துல வந்து முன்னேறுவார்கள். சோ அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். எவன் ஒருவன் என்னை பற்றி பிறப்பற்றவனாகும். அதுக்கப்புறம் ஆரம்பம், அனாதி மீன்ஸ் ஆரம்பம் அற்றவர் அப்படிங்கறத வந்து தெரிஞ்சுக்கணும். எல்லா உலகங்களில் இறைவனாகவும் அறிகின்றானோ, மனிதர்களிடையே குழப்பமற்றவனாக அவன் மட்டுமே எல்லா பாவங்களிலிருந்து விடுதலை பெறுகின்றான். அதாவது பாத்தீங்கன்னாக்கா நமக்கு பாவ விமோசனம் என்பது பாத்தீங்கன்னாக்கா இந்த ஞானம், அதாவது விஞ்ஞானத்தை பற்றி நாம தெரிந்து கொள்வதுதான். அதாவது ஞான விஞ்ஞானத்துல நம்ம வந்து எப்பொழுது மேன்மை அடைந்து செல்கின்றோமோ அது வந்து ஒன்லி த்ரூ த பியூர் டிவோஷனல் சர்வீஸ் தான் நம்மளால வந்து அறிய முடியும். ஸோ அதுதான் வந்து இங்க வந்து பகவான் நமக்கு சொல்லியிருக்கார். ஸோ என்னை பிறப்பற்றவன் இஸ் அன்பார்ன். அதுக்கப்புறம் ஆரம்பமற்றவன் அனாதீம். ஸோ தட் இஸ் நோ, தட் இஸ் அதாவது எங்கிருந்து சோர்ஸ்ன்றதே கிடையாது, அவர் எங்கிருந்து வந்தார் அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. he is the source of creation actually. ஸோ எல்லா உலகங்களின் இறைவனாகவும் அனைத்து லோகங்களுக்கே இறைவனாக இருப்பது பகவான். ஏன்னா அவர் தான் இதை எல்லாத்தையுமே படைக்கின்றார், காக்கின்றார். இறுதியிலே அனைத்தையுமே அவர் வந்து அழிக்கப்படும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா எல்லாத்தையுமே அவருக்குள்ள அடக்கி கொள்கிறார். சோ அதுதான் நம்ம மீண்டும் படைக்கும் பொழுது அதை வந்து திருப்பி வந்து இந்த உலகத்திற்கு கொண்டு வரார். சோ இதெல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த ஞானத்தை பற்றி யார் அறிந்திருக்கிறார்களோ அவர்கள் பாத்தீங்கன்னாக்கா குழப்பமற்றவனாக எல்லா பாவங்களிலிருந்தும் விடுதலை பெற்றவன் ஆகின்றான் அப்படின்ட்டு சொல்லியிருக்கார் பகவான். எஸ். 10.6 வாசிங்க மாதாஜி. மகர்ஷ்ய சர்வ பூர்வே சத்வாரோ மாதாஜி கொஞ்சம் கேப் நிறைய விடாதீங்க. எஸ் ப்ளீஸ். சரி. மகர்ஷ்ய சப்த பூர்வே சத்வாரோ மனஸ்பதா மத்பாவா மனாஷா சாதா யோஷம் லோக இமாம் பிரஜா. எஸ். 7 மகரிஷிகள். ஐ திங்க் முன்னாடி கூட நம்ம ஐ திங்க் 4th or 5th சாப்டர்ல படிச்சிருக்கோம். அந்த 4 முந்தைய ரிஷிகள், அந்த சனதா சனகுமாரா அவங்க, அதுக்கப்புறம் 14 மனுக்கள். ஸோ இதெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னாக்கா இவங்க எல்லாருமே பகவானுடைய மனதால் பிறந்தவர்கள் தான். ஸோ லெட் மீ கிவ் தட் பெயர்கள் சொல்றேன், ஒரே நிமிஷம்.
ஸோ அந்த 14 மனுக்களை பற்றி நான் உங்களுக்கு அட்லீஸ்ட் சொல்லணும். ஏன்னா மிச்சதெல்லாம் சொல்லியிருக்கேன் நான். எல்லா பெயர்களும் ஞாபகம் வச்சுக்க முடியல. ஸோ ஐ ஹவ் நோட் இட் டவுன். எஸ், பாத்தீங்கன்னாக்கா சனகா, சனந்தா, சனாதனா, சனத்குமாரா இவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரம்மருடைய ஸ்பிரிச்சுவல் எனர்ஜில பிறந்த ரிஷிஸ். அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம குமார சம்பிரதாயத்தை தோற்றுவித்தவர்கள். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா 7 பெரும் முனிவர்கள் பாத்தீங்கன்னாக்கா கஷ்யப்பா, அத்திரி, வசிஷ்டா, அங்கீரா, கௌதமா, விஸ்வாமித்ரா, பரத்வாஜா இவங்க எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா மகரிஷிகள். இவங்க எல்லாமே நம்ம இப்ப இருக்கக்கூடிய வழக்கங்கள் பிரகாரமே பாத்தீங்கன்னாக்கா பிராமணனுடைய இது வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய கோத்திரங்களாக இருக்கலாம். நான் நிறைய இடத்துல இந்த வசிஷ்டா, பரத்வாஜ் எல்லாம் நான் கேட்டிருக்கேன். கஷ்யப்பா இதெல்லாம் இந்த கோத்திரங்களை பற்றி நான் கேட்டிருக்கேன். பட் ஐ டோன்ட் நோ, மேபி பிராமின்ஸ் வில் பி நோயிங் பெட்டர் தென் மீ. ஸோ இந்த 7 பெருமுனிவர்கள், ஸோ பேசிக்கா வந்து இவங்க தான் நம்ம உலகம், அதாவது இந்த ஜீவாத்மாக்கள், இந்த உயிர் வாழிகள், ஹியூமன் பீயிங்ஸ் தோன்றுவதற்கான காரணங்கள் இவங்க தான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா ஸ்வம்பு, அப்புறமா வந்து சவ்ரோஷி, அண்ட் தென் உத்தமா, தபசா ஆர் தாமசா, ரஜ்வதா, சக்ஷுஷா, வைவஸ்தவ மன்வந்திரல தான் இப்ப நாம் இருக்கோம். சூரிய சாவாமி, தக்ஷ ஸ்வாமி, பிரஹ ஸ்வாமி, தர்ம சவாமி, ருத்ர சவாமி, தேவ சவாமி அண்ட் இந்திர சவாமி. ஸோ இத்தனை பேர்களுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா மனுக்கள், 14 மனுக்கள் ஆக்சுவலி. ஸோ இந்த 14 பேர்களும் இந்த 7 பிளஸ் ஒரு 4 பாத்தீங்கன்னாக்கா நமக்கு 25 ஆகுது. ஸோ இந்த நம்ம நெக்ஸ்ட் 13வது சாப்டர்ல படிப்போம். 24 பண்புகள் பிளஸ் நம்ம இந்த உயிர்வாழி சேர்த்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து 25 பற்றி படிப்போம். ஸோ இந்த 24 பண்புகள் பாத்தீங்கன்னாக்கா இந்த மூலாதாரமே இவங்க தான் அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ எனது மனதால் பிறந்தவர்களே, பல்வேறு லோகங்களில் வாழும் எல்லா உயிரினங்களும் அவர்களிடமிருந்தே தோன்றியவை. ஸோ இவங்க கிட்ட இருந்து தான் நம்ம எல்லாருமே, அந்த 24 பண்புகள் வந்து இவங்க கிட்ட இருந்து தான் வந்ததே, அது நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ், 7th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஏதாம் விபூதிம் யோகம் சமம் யோ வேத்ய தத்வதா சோ அபிகம்பேன யோகேன யுஜ்யதேன அத்ர சம்சயா. எஸ், எனது இத்தகைய வைபவத்தை யோக சக்தியையும் எவன் உண்மை என்று அறிகின்றானோ அவன் கலங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றான், இதில் சந்தேகமே இல்லை. அதாவது இந்த உண்மைகளை வந்து யார் அறிய முற்படுகிறார்களோ, அதை சந்தேகமின்றி யார் ஏற்றுக்கொள்ளவும் செய்கின்றார்களோ, மனதளவுல நம்ம இதெல்லாமே அக்செப்ட் பண்ணி எங்க இருந்து வந்ததென்று நம்ம ஆதி புருஷராகி இருக்கக்கூடிய பகவான் வந்து இந்த சாப்டர்ல வந்து சொல்ல ஆரம்பிச்சுட்டு இருக்காரு. நாம எல்லாருமே வந்து இந்த உலகத்துல வந்து வாழறதுக்கான இந்த முதல் மூலாதாரமே எங்கிருந்து வந்தது, சோ பகவானால் படைக்கப்பட்டவர்கள் முதலில் யார் யார் அப்படிங்கறது எல்லாத்தையுமே வந்து இங்க வந்து சொல்ல ஆரம்பிச்சிருக்கார். எஸ், 10.8. அகம் சர்வஸ்ய பிரபவோ மத்த சர்வம் பிரவர்த்ததே இது மத்வா பஜந்தே மாம் புதபாவ சமன்விதஹ. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஜட ஆன்மீக உலகங்கள் அனைத்திற்கும் மூலம் நானே. பகவான் 2 லோகத்தையுமே படைத்தவர், அவரே தான் படைத்தார். அதாவது ஆன்மீக உலகத்துல பாத்தீங்கன்னாக்கா அவருடைய வைபவங்கள் அனைத்துமே வந்து விலாச விரிவாக்கம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க, டைரக்ட் இன்கார்னேஷன்ஸ்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. சோ எல்லா விரிவாக்கங்களுமே ஒரே நிலையில தான் இருக்கும். ஆற்றல்கள் அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னாக்கா, அதாவது எனர்ஜி லெவல்ஸ் ஆஃப் ஈச் இன்கார்னேஷன், மகாவிஷ்ணுவா இருந்தாலும் சரி, நாராயணனாக இருந்தாலும் சரி, ராமராக இருந்தாலும் சரி, கிருஷ்ணராக இருந்தாலும் சரி, பாத்தீங்கன்னாக்கா இவங்க எல்லாருமே மேல சங்கர்ஷன், அதுக்கப்புறம் வந்து அனிருத்னன், அதுக்கப்புறம் இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா எவ்ரி ஒன் இஸ் இந்த சேம் பொட்டன்சி. அது நம்ம தெரிஞ்சுக்கணும். இது எல்லாமே வந்து ஆன்மீக உலகத்துலதான். ஆனா இந்த பௌதீக உலகத்துல பாத்தீங்கன்னாக்கா வரும் பொழுது புருஷ அவதாரங்களாக விராட் சுரூபங்களாக நம்ம வந்து பார்க்கின்றோம். சோ இந்த 2 உலகத்தையுமே வந்து இந்த பிரபஞ்சங்களை பகவான் படைத்தார். இதெல்லாம் நாம இங்க வரத்துக்கு இஷ்டப்பட்டதுனாலதான் நம்ம வந்து இங்க வந்திருக்கோம். நம்ம வந்து
சோ அதனால நமக்குன்னு இந்த உலகங்களை படைத்தார் அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனா நாம் எல்லாருமே வந்து அவரை மறக்காமல் எப்பொழுதுமே வந்து அவரிடம் போய் சேர வேண்டும் என்ற அந்த பக்தி நமக்கு இருக்கணும். ஆனா நம்ம அதை மறந்துவிட்டு இந்த பௌதிக உலகத்திலே நம்ம வந்து லயித்து விடுகின்றோம். அதனாலதான் நம்ம மீண்டும் மீண்டும் இந்த உலகத்துல பிறந்து கஷ்டப்படுகின்றோம். எல்லாம் என்னிடமிருந்தே தோன்றுகின்றன. இதனை நன்றாக அறிந்த அறிஞர்கள் எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு இதயபூர்வமாக என்னை வழிபடுகின்றனர். இதுதான் நமக்கு முக்கியமான தேவையான ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். என்னன்னாக்கா, நம்ம பக்தி வந்து 24 மணி நேரம் செய்யலனாலும் அட்லீஸ்ட் நம்ம செய்யக்கூடிய பக்தி வந்து ஃபோக்கஸ் வந்து எப்படி இருக்கணும்னாக்கா, இதயபூர்வமாக இருக்க வேண்டும். ஆழ் மனதிலிருந்து வர வேண்டும் அந்த பக்தி. ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய இந்த காலத்துல நமக்கு இருக்கக்கூடிய ரெஸ்பான்சிபிலிட்டிஸும் நம்ம பண்ணணும் இல்லையா? சோ அதுல நமக்கு என்ன டைம் கிடைக்கிறதோ அதுல வந்து நம்ம ஃபோக்கஸ்டா நம்ம வந்து பக்தியை செய்யணும். அது மிகவும் முக்கியமான ஒன்று. ஆனா இந்த ஃபோக்கஸ்டான பக்தியை வந்து யாரால செய்ய முடியும்னாக்கா, பகவானை வந்து உயர்ந்த ஆளுமையாக ஏற்றுக்கொண்டவர்களால் மட்டுமே முடியும். சோ அதுதான் பேசிக் அக்செப்டன்ஸ். ஃபர்ஸ்ட் அக்செப்டன்ஸ், அதாவது ஒத்துக்கிற தன்மை, நம்பிக்கை, அதுக்கப்புறம் சரணாகதி. இந்த 3 நிலைகளை நாம வந்து அதாவது நாம வந்து எடுத்துக்கும் பொழுது ஆப்வியஸ்லி வந்து நாம செய்யக்கூடிய 5 நிமிடங்கள் தியானம் கூட பாத்தீங்கன்னாக்கா அது வந்து இதயபூர்வமாகவே இருக்கும். இதுல வந்து சந்தேகமே இருக்காது. சோ அததான் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் அக்செப்டன்ஸ் வேணும், நம்பிக்கை வேணும். அதுக்கப்புறம் தான் நீங்க வந்து பகவானுக்கு முழுமையாக சமர்ப்பணம் அடைவதை அந்த நிலைக்கு நீங்க செல்ல முடியும். சோ ஒருவர் அந்த நிலைக்கு செல்லும் பொழுது அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா இதயபூர்வமாக பகவானை வந்து உயர்ந்த ஆளுமையாக ஏற்றுக்கொண்டுள்ளார் அப்படிங்கிறதுக்கான உத்தரவாதம் அது. யூ கேன் எவாலுவேட் யுவர் செல்ஃப் பேஸ்ட் ஆன் திஸ். எஸ் 10.9. மாதாஜி இருக்கீங்களா? யா. மத்கதா பிராண போதயந்த பரஸ்பரம் பதயந்தம் மாம் நித்யம் துஷ்யந்தி சா ரமந்தி சா. எஸ், இது வந்து பாத்தீங்கன்னாக்கா டிவோட்டி அசோசியேஷன்ல தான் இந்த மாதிரி நடக்கும். ஒரு 4 பேர் 5 பேர் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு குரூப்பா ஃபார்ம் பண்ணிட்டு வீக்லி ஒன்ஸ் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா மீட் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன். முன்னாடி கோவிட்க்கு முன்னாடி தே யூஸ் டு மீட் பிசிக்கலி, அதாவது ஒரே இடத்துல இருக்கும்பொழுது. இப்போ வந்து நம்ம எல்லாமே வந்து ஆன்லைன்ல பண்றதுனால ஸோ எந்த இடத்துல இருந்தாலும் அட்லீஸ்ட் ஒரு ஜூம் கால்லையாவது நம்ம வந்து மீட் பண்ணி ஆகணும் வாரத்துக்கு ஒரு வாட்டி. ஸோ அப்படின்றது அந்த டிவோட்டி அசோசியேஷன் இருந்தாதான் நம்ம பக்தியில், தட் இஸ் ஒன் ஆஃப் த இம்பார்ட்டன்ட் திங் நாம வந்து பக்தி பாதையில முன்னேறி செல்வதற்கு. ஸோ நம்ம எங்கேயாவது லேகிங் பண்ணோம்னாக்கா இன்னொரு டிவோட்டி நம்மள வந்து நமக்கு கைட் பண்ணி எழுந்து கூட்டிட்டு போயிடுவாங்க. ஸோ அதுதான் மிகவும், அதுக்காக தான் டிவோட்டி அசோசியேஷன் தேவை. ஸோ அப்படிப்பட்ட அந்த டிவோட்டி அசோசியேஷன்ல பாத்தீங்கன்னாக்கா தூய பக்தர்களுடைய சிந்தனைகள் எப்பொழுதுமே பகவானில் லயித்து மூழ்கி இருக்கின்றன. அவர்களது வாழ்க்கை எனது தொண்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்டது. இப்ப பிரபுபாதா பாத்தீங்கன்னாக்கா அவர் இந்த சமஸ்கிருதத்துல வந்து வல்லவர். ஸோ இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இதிகாசங்கள் சரி, அதுக்கப்புறம் வந்து பகவத்கீதை, அதுக்கப்புறம் உபனிஷத்துகள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து நிறைய டிரான்ஸ்லேஷன் பண்ணியிருக்காரு அவர் வந்து சமஸ்கிருதத்துல இருந்து பிற மொழிகளுக்கு. ஸோ அதுக்கு எவ்வளோ எஃபர்ட் இருந்திருக்கணும் இல்லைங்களா? அது பண்ணதும் இல்லாம மேற்கத்திய நாடுகள்ல போயிட்டு நம்ம சம்பந்தமே இல்லாத ஒரு இடத்துல, நம்ம கல்ச்சர் சம்பந்தமே இல்லாத ஒரு இடத்துல போயிட்டு இந்த அளவுக்கு வந்து பகவானுடைய அதாவது பாத்தீங்கன்னாக்கா புகழாரங்கள் அந்த மூமெண்டே வந்து ஒரு ஹையஸ்ட் லெவல்ல வந்து எடுத்து வந்து போனாருனாக்கா அது பியூர்லி பிகாஸ் ஆஃப் இஸ் தட் இஸ் சமர்ப்பணம் டு த லார்ட். அவருடைய சமர்ப்பணம் பாத்தீங்கன்னாக்கா அவர் குரு சொன்ன ஒரே வார்த்தை தான் ஏத்துண்டு அவர் வந்து யுஎஸ் போனார். எந்த வயதுலனாக்கா 70 இயர்ஸ் கிட்ட இருக்கும் பொழுதுதான் அவர் போனார். ஆக்சுவலி நம்ம அந்த இயர்ஸ்ல வந்து வி ஆர் ஆல்ரெடி முடியல அப்படின்ற மாதிரி தான் நாம உட்கார்ந்துருப்போம். ஆனா அவருடைய பிரயாணமே பாத்தீங்கன்னாக்கா 12 ஆண்டுகள் செஞ்சார் அவர் வந்து. அந்த 12 ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னாக்கா 108 கோயில்களையும் கட்டினார், 80 புஸ்தகங்களை வந்து எழுதினார். இத்தனைக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த ஏஜ்ல வந்து இது எல்லாத்துமே செய்யணும்னா இட் இஸ் வித்தவுட் காட்ஸ் பிளெஸிங்ஸ் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக செய்ய முடியாது. ஆனா அவருடைய பகவானுடைய கருணை இருக்க வேண்டும் என்றால் இவருக்கும் பகவானிடத்துல எந்த அளவுக்கு சமர்ப்பணம் இருந்திருந்தால் அவரால் இந்த அளவுக்கு செய்ய முடியும் என்பதை நாம யோசிக்க வேண்டும். மேலும் என்னை பற்றி தங்களுக்குள் உரையாடுவதிலும் ஒருவருக்கு ஒருவர் உபதேசித்துக் கொள்வதிலும் இவர்கள் பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகின்றன. எஸ், நீங்க எல்லாம் ஸ்ரீமத் பாகவதம் உட்கார்ந்து படிச்சீங்கன்னாக்கா, அதாவது படிக்கும் போது ஒரு குரூப்பா படிச்சீங்கன்னாக்கா கண்டிப்பா ஒருத்தருக்கு ஒருத்தர் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து உங்களுக்கு என்னைக்குமே வந்து
நாலேஜ் லெவலும் இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இம்ப்ரூவ் பண்ணிக்குவீங்க. மனதளவுல வந்து பக்தியில வந்து நம்ம வந்து முன்னேறிட்டு போயிட்டு இருக்கோன்ற அந்த திருப்தியும் நமக்கு வந்து சேரும். ஸோ உங்களால முடிஞ்சாக்கா இந்த 18 days ஆன பிறகு யூ கேன் ஃபார்ம் எ குரூப் லைக் மைண்டட் பீப்புள் அண்ட் மீட் ஆன்லைன்ல வந்து மீட் பண்ணி படிக்க ஆரம்பிங்க. தட் வில் பி ஹெல்பிங் யூ a lot actually. Yes. Yes. Next ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. தேஷாம் சதத யுக்தானாம் பஜதாம் பிரீதிபூர்வகம் ததாமி புத்தியோகம் தம் யோ ஏன மமா உபயாந்திதே. அதாவது பாத்தீங்கன்னாக்கா தேஷாம் சதத யுக்தானாம் பஜதாம் பிரீத்தி பூர்வகம், அதாவது புத்தியோகத்தை பற்றி பேசுகிறார். இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னாக்கா துருவனுடைய கடுந்தவம். சோ இதில் நம்ம கூட வந்து நிறைய கதைகள்ல வந்து பார்த்திருக்கோம். ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னாக்கா கடுந்தவன் புரியும் பொழுது தேவர்களாலும் பாத்தீங்கன்னா இந்திரனால எஸ்பெஷலி வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய இந்திர பதவிக்கு எங்கேயாவது தொந்தரவு வந்துருமோன்ற ஃபியர் அவருக்கு கண்டிப்பாக இருக்கிறது. சோ அவர் என்ன பண்றாரு, பகவானை என்னை துருவன் வந்து நான் தன்னுடைய தந்தையினுடைய அந்த இது மேல உட்கார முடியலையே, தொடை மேல உட்கார்றதுக்கு சித்தி அனுமதிக்கலை அப்படிங்கிறதுக்காக வந்து பகவான் கிட்ட போயிட்டு காட்டுல நின்று வந்து கடுந்தவம் புரிகிறார். சோ அப்படி புரியும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அவரை டிஸ்டர்ப் பண்ணணும்ட்டு தேவர்கள் வந்து நிறைய வேலை செய்கிறார்கள். ஆனா அதை வந்து டிஸ்டர்பன்ஸா பண்ண முடியாது. இறுதியில வந்து பகவானுடைய அருளும் கிடைக்கிறது அவருக்கு. சோ அதே மாதிரிதான் பாத்தீங்கன்னாக்கா எனக்கு அன்பு தொண்டு செய்வதில் இடையராது ஈடுபட்டுள்ளவர்கள். சோ எந்த அளவுக்கு அவருக்கு அந்த டிட்டர்மைண்ட், அந்த 5 வயதிலே அந்த அளவுக்கு டிட்டர்மினேஷன், எய்ம், போக்கஸ், நம்பிக்கை. தன் தாய் சொல்லியது ஒரே ஒரு வார்த்தை, பகவான்கிட்ட தான் நீ போய் கேட்கணும், இதை பத்தி என்னால முடியாது, நீ ஏன் அப்பா மடியில உட்கார முடியாதுன்றதுக்கு என்னால எதுவும் பதில் சொல்ல முடியாது. இதுக்கான காரணத்தையும் அந்த அனுகிரகம் உனக்கு வேணும்னா பகவான் மட்டும்தான் கொடுப்பார் அப்படிங்கிற அவங்க தாய் சொன்ன ஒரே ஒரு வார்த்தையில வந்து நம்பிக்கை வைத்து காட்டுலதான் இருப்பாங்க அப்படின்ற அத மனசுல வச்சுட்டு அவர் வந்து காட்டுக்கு போயிட்டு தவம் செய்யறதுதான் இது. சோ அந்த நம்பிக்கை என்பது நமக்கும் இருக்கணும். சோ துருவன் 5 வயது சிறுவனுக்கு இருந்த நம்பிக்கை நமக்கு இப்ப அட்லீஸ்ட் பக்தி பண்றதுல வந்து நமக்கு அந்த அளவுக்கு பக்தி, அதாவது அந்த நம்பிக்கை என்பது நம்ம வளர்த்துக்கணும். சோ என்னிடம் வந்தடைவதற்கான தேவையான அறிவை நானே வழங்குகின்றேன். அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாம நம்பிக்கையோடு அவர் மேல நம்ம வந்து செய்யும் பொழுது ஒவ்வொரு சேவையுமே வந்து நமக்கு அவரிடம் செல்வதற்கான மார்க்கத்தை வந்து அவரே நமக்கு வந்து அருள் புரிகிறார். இதை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். நம்ம எங்கேயுமே எதையுமே தேடிட்டு போக வேண்டிய அவசியமே கிடையாது. நம்முடைய கடமை அவரிடம் பக்தி செய்வது ஒன்றே. ஆனா பலனும் சரி, நமக்கு நல்வழியும் சரி அவரே காட்டுவார் என்ற நம்பிக்கையில நம்ம வந்து செஞ்சுட்டு போகணும். சோ இதுதான் வந்து துருவ மகாராஜாவுடைய இது. சோ நாரதர் மகரிஷி துருவனுக்கு பகவானை தியானம் செய்யும் முறையை உபதேசிக்கிறார். அவர் தான் குருவாக இருந்து பாத்தீங்கன்னாக்கா நாரதர் வந்து இவருக்கு மந்திர உபதேசம் செய்வது. அந்த கானகத்துல பாத்தீங்கன்னாக்கா துருவன் கடுமையான தவம் புரிகின்றான். ஃபர்ஸ்ட் மந்த் பாத்தீங்கன்னாக்கா பழங்கள் 3 நாட்களுக்கு ஒரு முறை. சோ நாமெல்லாம் ஒரு நாளைக்கு 3 வேளை சாப்பிடுவோம். நம்மளால ஒரு வேளை சாப்பிடலனாலே ஒரு மாதிரி டயர்ட் ஆயிடும். ஆனா அந்த நம்பிக்கை என்பது பாத்தீங்கன்னாக்கா ஒருவனை எந்த அளவுக்கு வந்து ஃபோக்கஸ்டாவும் கான்பிடென்டாவும் செய்யறதுன்றத வந்து நம்ம இதை தெரிஞ்சுக்கணும். இதை வச்சு அப்புறம் 2வது மாசம் பாத்தீங்கன்னாக்கா உலர்ந்த புல் இலை 6 நாட்களுக்கு ஒரு முறை. ஒரு 3வது மாசம் தண்ணீர் 9 நாட்களுக்கு ஒரு முறை. 4வது மாசம் காற்றையே 12 நாட்களுக்கு ஒரு முறை. அதாவது சுவாச பயிற்சியில அந்த சுவாசத்தையே கட்டுப்படுத்தக்கூடிய அந்த லெவலுக்கு போயிருக்கிறது. 5வது மாசம் ஒரே காலில் நகராமல். சோ அந்த ஒரு கால நின்னதுனால பூமி வந்து பிரஷர். சோ துருவன் தன் இந்திரியங்களை அடக்கியதை கண்டு நாரதர் மகிழ்ந்து வாசுதேவ மந்திரத்தை ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமக நம்ம சொல்றோம் இல்லைங்களா, வாசுதேவ மந்திரத்தை வந்து சொல்றார், அவர் உபதேசிக்கிறார். துருவனின் தவத்தால் 3 உலகமும் தடுமாறுகிறது. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த பவர், தவத்தினுடைய பவர். அவனுடைய கட்டை விரல் பூமியின் பாதியை கீழே தள்ளுகிறது, பிரஷர். என்ன ஒற்றை காலிலே நின்று தவம் புரிவது. சோ பகவான் அவன் முன் தோன்றி பின்னும் அவன் ஆழ்ந்த பகவத் தியானத்தில் இருந்ததால் அவன் மனதில் இருக்கும் வடிவத்தை மறைத்து அவன் கண்களை திறக்க செய்தார். அவர் ஹிருதயத்துல வந்து பகவானை வந்து நினைத்து அவர் வந்து ஆழ்ந்த தியானத்தில் இருந்ததால் பகவான் வந்து
அவரே வந்து அந்த வடிவத்தை மறைத்து அவன் முன் அவன் கண்களை திறக்கச் செய்தார். தன் பாஞ்சஜன்யத்தால் துருவனை ஸ்பரிசித்து ஸ்லோகம் பாடும் திறனை வழங்கினார். சோ பகவான் அதைவிட பெரிய லாபம் எதுவும் இல்லை என்று துருவன், அதாவது தன்னுடைய தந்தை மடி மேல உட்காரணும்னு நினைச்சுதான் அவர் வந்து தவம் பண்ணவே வந்தார். ஆனா அதுக்கப்புறம் வந்து அந்த ஆசையும் அவருக்கு இதைவிட பெரிய இன்பத்தை அவர் கண்ட பிறகு அந்த ஆசை மேல அவருக்கு பற்று போய்விட்டது. இதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய உண்டு. இந்த பௌதிக உலகத்துல நம்ம எத்தனை ஆசைப்பட்டாலும் அதற்கெல்லாம் முடிவு உண்டு. ஆனா ஆன்மீக உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு ஆசை டிசையர்ஸும் நமக்கு பாத்தீங்கன்னாக்கா அது முடிவற்ற தன்மை. அதாவது அதுல எப்பவுமே வந்து நம்ம வந்து திளைச்சுட்டு தான் இருப்போம். அந்த சந்தோஷமும் எப்பவுமே நிலைச்சு இருக்கும். நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ். தேஷாம் மாதாஜி இருக்கீங்களா? தேஷாம் ஏவானுகம் பிரார்த்தம் அகம் அஜ்ஞானஜம் தமஹ நாஷ்யாம் யாத்ம பாவஸ்தோ ஞான தீபேன பாஸ்வதஹ. சோ அதாவது அப்படிப்பட்ட பக்தர்களிடம் விசேஷ கருணை காட்டுவதற்காக அவர்களுடைய இதயத்தினுள் வசிக்கும் நான் அறியாமையினால் பிறந்த இருளை ஞானம் எனும் சுடர்விடும் தீபத்தினால் அழிக்கின்றேன். வெரி நைஸ் ரைமிங் ஸ்லோகம் இது. அதாவது நம்ம ஹிருதயத்துல இருக்கக்கூடிய அதாவது அறியாமை என்னும் இருளை பகவான் அதாவது பரமாத்மா ஸ்வரூபத்துல ஹிருதயத்துல இருந்துட்டு ஞானம் என்னும் தீபத்தினால் நமக்கு வந்து அந்த அறியாமையை வந்து அழிக்கின்றார். அப்படிங்கறது வந்து நம்ம வந்து எவ்வளவு அழகா சொல்லி ஞான தீபேன பாஸ்வதா அப்படின்னு சொல்லிட்டார் பகவான். இங்க கூட பாத்தீங்கன்னாக்கா பரிஷித் மகாராஜ் வந்து சுகதேவ் கோஸ்வாமி கிட்ட வந்து அவருடைய இறக்கறதுக்கு வந்து 7 நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீமத் பாகவதம் முழுதுமே வந்து கேட்கிறார். சோ அதுதான் வந்து பகவானுடைய லீலைகளை பற்றி பரிஷித் மகாராஜ் வேதவியாசர் எழுதி வச்சுட்டு போனது அவருடைய மகனான சுகதேவ் கோஸ்வாமி சொல்றத வந்து கேட்கறது ஆக்சுவலி இது. சோ இங்க கீழே இருக்கிறவங்க பாத்தீங்கன்னாக்கா கபில, அதாவது கபில முனி, இவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய தாயான தேவஹுத்திக்கு வந்து இந்த சாங்கிய யோகத்தை பற்றி அந்த பிலாசபிக்கல் இத பத்தி வந்து சொல்றதுதான் இது. அது இதுவும் நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ். அர்ஜுன உவாச்ச பரபிரம்மம் பரந்தாம பவித்ரம் பரமம் பவான் புருஷம் சாஸ்வதம் திவ்யம் ஆதிதேவம் அஜம் விபும அசுஷ்தவாம் ருஷிய சர்வே தேவர்ஷி நாரதஸ்ததா அசிதோ தேவலோ வியாச ஸ்வயம் சைவ பிரவேஷ்யமே. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இது வரைக்கும் பகவான் பேசினாரு. இப்ப வந்து அர்ஜுனன் சொல்ல ஆரம்பிக்கிறார். நீரே பரபிரம்மம், நீரே அதாவது பரம இலக்கு, அதாவது அவர் இருக்கக்கூடிய ஸ்தலமே நமக்கு எல்லாருக்கும் அடைக்கலம். பவித்ரம் அதாவது புனிதமானது. பரமம் பவான் அதாவது பாத்தீங்கன்னாக்கா பரம அதாவது உன்னதமான இருப்பிடமும் நீரே பரபிரம்மம், மிகவும் தூய்மையானவர். பரம சத்தியம் அதே நீரே நித்தியமானவர். புருஷ சாஸ்வதம் புருஷர்களில் சாஸ்வதம் அப்படின்னு சொல்லிட்டார். திவ்யமானவர், ஆதிதேவமும் நீயே அப்படின்னு சொல்லிட்டாரு. யாரு? நம்ம அர்ஜுனர் சொல்றார். உம்மை பற்றி பாத்தீங்கன்னாக்கா நாரதர், அசிதர், தேவலர் இவங்க எல்லாருமே வந்து வியாசர் சொல்லதை நான் முன்னாடி கேட்டிருக்கேன். இப்பொழுது நீரே இதனை எனக்கு அறிவுறுத்துகிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் பத்தி வந்து பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனர் என்ன புரிஞ்சின்றாரோ அதை வச்சுட்டு சொல்றாரு ஆக்சுவலி. சோ இப்போ அவர் மட்டும் புரிஞ்சிக்கல, நாம் எல்லாம் கூட இந்த 10வது சாப்டர் மூலியமாவது ஈஸ் த அனாதி, ஈஸ் த ஆதி அப்படிங்கறது எல்லாத்தையும் நாம வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும், நம்பிக்கையும் வைக்கணும். அதுதான் நம்ம பகவத்கீதை கேட்டதற்கான ஒரு பலன் ஆக்சுவலி. சோ அவர்கிட்ட இருந்துதான் எல்லாருமே வந்தோம் அப்படிங்கிற அந்த உன்னதமான உண்மையை வந்து நாம எப்பொழுதுமே அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய மனசு நமக்கு தேவை. எஸ். 10.14 வாசிங் மாதாஜி. அவங்க வாசிக்கல போல இருக்கு. என்ன ஆச்சு? அன்மியூட் பண்ண முடியலையா? அவங்க கேப் நிறைய வருது மாதாஜி. சோ ஐ ஹேவ் டு வெயிட் a lot. நான் வாசிக்கவா? அவங்க கேப் இல்லாம வாசிக்கிறதா அவங்களே வாசிக்கிட்டோம். நோ இஷ்யூ. அதான் அதுக்கு தான் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். உங்களுக்கு அது அன்மியூட் பண்ணி மியூட் பண்ணி அதெல்லாம் ப்ராப்ளம் வருதா என்னன்னு புரியல. இல்ல உங்களுக்கு நெட் கட் ஆகுதுன்னு சொல்லி மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க மாதாஜி. அப்படிங்களா மாதாஜி? ஓகே, நீங்களே வாசிச்சிருங்க மாதாஜி. சர்வமேதத்ருதம் மன்யே யன்மாம் வதசி கேசவ நஹிதே பகவன் வியக்திம் விதுர்தேவான தானவாஹ. தாங்கள் எனக்கு கூறியவற்றையெல்லாம் உண்மை என நான் முழுமையாக ஏற்கின்றேன். இப்போ அர்ஜுனர் மாத்திரம் ஏற்கவில்லை, நாம் எல்லோரும் இதை ஏற்றுக்கொள்கின்றோம்.
சோ பகவானே, தேவர்களோ அசுரர்களோ உமது வியக்கத்தக்க அறிய, அதாவது இந்த அவருடைய உண்மையான இந்த ரூபத்தையும் வந்து அறிய முடியாது அப்படிங்கிறத, முழுமையாக பகவானை பற்றி அனைத்துமே நம்மளால வந்து தெரிஞ்சுக்க முடியாது. ஏதோ ஒரு 5%, ஒரு 3% இந்த அளவுக்கு தான் ஞானம் நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். ஆனா ஒண்ணு மட்டும் கிளியர், ஹி இஸ் த ஆதி புருஷா அப்படிங்கிறது வந்து ஒண்ணு மட்டும் கிளியர் ஆக்சுவலி. ஸோ அவர் அனாதி காலத்திலிருந்து இருந்தவர், ஹீ இஸ் அனாதி அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஹீ இஸ் அன்பார்ன் அப்படிங்கிறதையும் நம்ம நித்தியமானவர் என்பதும் தெரிஞ்சுக்கணும். அவர்தான் பரமாத்மா என்பதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இது எல்லாமே வந்து அவரே வந்து ஸ்வயம் சொல்லியிருக்கும் பொழுது we need to accept and move forward actually. அண்ட் அதை வந்து நம்ம மனதுல என்னைக்குமே நிலைநிறுத்தி நம்மளுடைய பக்தியை நம்ம வந்து வளர்த்து கொண்டு செல்ல வேண்டும். எஸ். स्वयमेवात्मनात्मानं वेत्थ त्वं पुरुषोत्तम भूत भावन भूतेश देवदेव जगत्पते. எஸ். அனைத்திற்கும் மூலாதாரமாக இருப்பவர் பகவான். அதுக்கப்புறம் அனைவருக்கும் இறைவன், அதாவது இறைவனுக்கெல்லாம் நாம் எல்லாமே வந்து நிறைய கடவுள்களை நம்ம வந்து கும்பிடுறோம் இல்லைங்களா, அவர்களுக்கெல்லாமும் இறைவனாக இருப்பது நம்ம பரமபுருஷ பகவான். ஏன்னா அவர்கிட்ட இருந்துதான் அவங்க எல்லாருமே வந்தது அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய உண்மை. தேவர்களின் எல்லாம் தேவர் அவர் வந்து அகிலத்தின் இறைவன். இந்த அண்டங்கள் அனைத்திற்கும் முழுமுதற், அதாவது ஹையஸ்ட் அத்தாரிட்டி யாருன்னா பகவான். உண்மையில் உமது சுய அந்தரங்க சக்தியின் மூலம் நீரே உண்மை அறிவீர். அவரால மட்டுமே அந்த அவருடைய அந்தரங்க சக்தியால புரிஞ்சுக்க முடியுமே ஒழிய நம்மளால அவருடைய முழுமையான ஆற்றல்களை புரிந்து கொள்ளவோ பார்க்கவோ நம்மளால உணரவோ முடியாது. ஆனா ஒன்லி நம்மளால பக்தி செலுத்த முடியும். அது ஒண்ணு மட்டும் பகவான் நமக்கு கொடுத்திருக்கார். 17-18 மாதாஜி. Okay. Parshava 17. कथं विद्यामहं योगिन् स्वां सदा परिचिन्तयन् केषु केषु न च भावेषु चिन्त्योऽसि भगवन् मया. Yes. विस्तरेणात्मनो योगं विभूतिं च जनार्दन भूयः कथय तृप्तिर्ह शृण्वतो नास्ति मे मृतम्. இப்ப வந்து பகவானை நம்ம வந்து இடைவிடாம நினைக்கணும். அப்பதான் நம்மளால வந்து இறக்கும் தருவாயில கூட அவரை வந்து நினைவு கூற முடியும்ட்டு நம்ம படிச்சோம். ஆனா அவ்வாறெல்லாம் நாம நினைக்கணும்னா எப்படியெல்லாம் உங்களை வந்து நான் நினைவு கொள்ள முடியும் அப்படிங்கிற கொஸ்டினை வந்து அர்ஜுனர் வந்து வைக்கிறார். எந்தெந்த உருவங்கள்ல வந்து நான் உங்களை வந்து நினைவில் கொள்ள முடியும்? சோ இடையராது நான் நினைக்கணும்னா சோ உங்களுடைய வைபவங்களின் யோக சக்தியை பற்றி தயவு செய்து எனக்கு விவரமாக கூறவும் ஜனார்தனா அப்படின்ட்டு கேட்கிறார். சோ உம்மை பற்றி கேட்பதில் நான் ஒருபோதும், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அயர்வு அடையவே இல்லை. அதாவது மனசு இன்னும் கேட்கணும்னு அதாவது முற்றுப்புள்ளி வைக்க முடியாது. ஐ வாண்ட் டு லிசன், ஐ வாண்ட் டு லிசன், ஐ வாண்ட் டு ஹியர் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அததான் வந்து சொல்றார். நிறைவு அடைவதில்லை என்பது என்னன்னாக்கா முற்று பெறுவதில்லை, கேட்டுட்டே இருக்கணும்னு எனக்கு தோன்றது. ஏனெனில் உம்மை பற்றி அதிகமாக கேட்கும் பொழுது உமது வார்த்தைகளின் அமிர்தத்தை நான் அதிகமாக சுவைக்க விரும்புகின்றேன். அமுதம் போன்ற அவருடைய சொற்களை கேட்பதால் அர்ஜுனருக்கு மாத்திரம் அயர்வு அடைவதில்லை, நமக்கு கூட வந்து அயர்வு அடைவதே கிடையாது. நாம கூட கேட்டுட்டே இருக்கலாம். பகவானை பற்றி பேச பேச அதை நாம எப்பொழுதுமே எந்த நிமிஷம் வேணாலும் நம்மளால கேட்க முடியும். அதுதான் பகவானுடைய அந்த வைபவங்களும் சரி, அவருடைய லீலைகளும் சரி, அது நமக்கு வந்து என்னைக்குமே சந்தோஷம், ஒரு நிறைவு அது கேட்பதினால். எஸ். 19 வாசிங் மாதாஜி. श्री भगवानुवाच अन्तते कथयिष्यामि दिव्या ह्यात्म विभूतयः प्राधान्यतः कुरु श्रेष्ठ नास्यन्तो विस्तरस्य मे. பகவானும் அப்படியே ஆகட்டும். அப்ப சொல்றாரு, என்னுடைய தெய்வீக வைபவங்கள் பற்றி எல்லையற்றவை. அது எல்லாமே பகவானால முழுமையா வந்து பகவத்கீதை ஃபுல்லா நம்மளால கவர் பண்ண முடியாது. அதுல வந்து சிலவற்றை நான் உனக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்றார். ஏனெனில் அவை எல்லாமே எல்லையற்றவை அப்படின்ட்டு சொல்லிட்டார். சோ ஏன்னா நான் எனது தெய்வீகமான தோற்றங்களை பற்றி உனக்கு கூறுகின்றேன். அதாவது அவருடைய வைபவங்களை பற்றி பகவான் விளக்க ஆரம்பிக்கின்றார். ஆனால் நான் முக்கியமானவற்றை மட்டுமே கூற போகின்றேன். அதாவது சிலவற்றை தான் சொல்ல போறார். சோ எனது வைபவங்கள் எல்லையற்றவை, ஏன்னா அது எல்லாத்தையுமே என்னால சொல்லி முடிக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. இப்ப இந்த 21st ஸ்லோகத்துல இருந்து 38 ஸ்லோகம் 9, அதாவது பாத்தீங்கன்னாக்கா 17 ஸ்லோகம்ஸ் பாத்தீங்கன்னாக்கா பகவான்
இந்தந்த ரூபங்கள்ல இருக்கேன் அப்படிங்கிறத வந்து சொல்ல ஆரம்பிக்கிறார். சோ 12 ஆதித்யர்களில் பாத்தீங்கன்னாக்கா விஷ்ணுவாக இருப்பவன், அதாவது அவருடைய சொரூபம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஜோதிகளில் அதாவது திலங்கும் அந்த ஒளியில பாத்தீங்கன்னாக்கா சூரியன் தான் அந்த இதுல வந்து இருக்கக்கூடியது, என்னுடைய சொரூபம் வந்து பாத்தீங்கன்னாக்கா சூரியன் வந்து நான் தான் அப்படின்னு சொல்லிட்டாரு. மருத்துக்களில் நான் மரிஷி. மருத்துக்கள் என்பது பாத்தீங்கன்னாக்கா உன்னதமான இந்த காற்று, அதாவது கட்டுப்படுத்தும் தன்மை, அது தெய்வலோகங்கள்ல வந்து. சோ அந்த இதுல பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னாக்கா மரிஷி. சோ அதுல வந்து நான் அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. நட்சத்திரங்களில் இருக்கக்கூடியவர்கள் வந்து சந்திரன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து எல்லாமே எல்லா கிரகங்களுமே வந்து நட்சத்திரங்களாக தான் நம்ம கணக்கெடுக்கிறோம். அதுல வந்து சந்திரனுடைய இது வந்து நான் அப்படின்னு சொல்லிட்டாரு. வேதங்களில் சாம வேதம், நமக்கு ரிக், யஜுர், சாமா அண்ட் அதர்வனா. ஐ திங்க் தேர் வாஸ் ஒன் டவுட் இன்னைக்கு ஒரு பர்டிகுலர் குரூப்ல, அதர்வன வேதத்தை பத்தி சொல்லவே இல்லையே பகவான் அப்படின்ட்டு போன சாப்டர்ல. ஏன்னா 3 வேதங்கள் மட்டும் தான் சொல்லியிருந்தார். எஸ், அதர்வ வேதா வாஸ் ரிட்டன் பை அதர்வ முனி, அவர் ஏற்றினார். அதை வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம சிவபெருமான் முன்னாடி தான் வந்து அதை சிவபெருமான் தான் அப்ரூவ் பண்ணதே அந்த வேதத்தை. அதர்வ வேதா வாஸ் அப்ரூவ்ட் பை சிவபெருமான். சோ அத வந்து யாரு ஜட்மெண்ட்னாக்கா நம்ம சரஸ்வதி தாயார் தான் ஜட்மெண்டா இருந்து அதுக்கு அந்த வேதத்துக்கு அப்ரூவல் வந்தது. சோ இது வந்து தட்ஸ் வை அந்த ஆதி காலத்துல இருந்தது இந்த ரிக், யஜுர், சாமா, இது 3 தான். அதுக்கப்புறம் தான் வந்தது அதர்வா. அதனால்தான் பகவான் அந்த ஸ்லோகம் சொல்லும் போது அந்த 3 வேதங்கள் மட்டும்தான் திரைவித்யான்ட்டு தான் அவர் சொல்லியிருக்காரு இன்னொரு ஸ்லோகத்திலையும் வந்து நம்ம படிக்கும் பொழுது. சோ அத வந்து நான் அந்த 3 வேதங்கள் அங்க வந்து கவர் பண்ணியிருக்காங்க. அதர்வ வேதா வந்து இங்க வந்து. சோ இருக்கக்கூடிய வேதங்கள்லே 4 வேதங்கள்ல வந்து சாம வேதம். ஸோ ஏன்னா இது எல்லாமே சாஃப்டா இருக்கக்கூடிய செயல்கள் தான். இதுல சாம வேதங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இசை, நாட்டியம், இது எல்லாமே வர்றது எல்லாமே சாம வேதம் தான். ஒரு மனசுக்கு பாத்தீங்கன்னாக்கா நம்மளால வந்து இந்த ஹார்டா இருக்கக்கூடிய படிக்கணும்னு படிச்சு இந்த ஞானத்தை தெரிஞ்சுக்கிறத விட பாட்டா பாடனா பாமரன் கூட வந்து புரிஞ்சுக்குவான் இல்லைங்களா? இசைக்கு அவ்வளவு மகத்துவம். அதுதான் வந்து வேதங்களில் நான் சாம வேதம் அப்படின்ட்டு பகவான் சொல்லியிருக்கார். தேவர்களில் நான் இந்திரன், அதாவது தேவர்கள்ல வந்து இந்திரன் தான் வந்து கிங், இஸ் த கிங் ஆஃப் த தேவதாஸ் இல்லைங்களா? அதாவது தேவ உலகத்துல. சோ அந்த இதுல வந்து என்னுடைய சொரூபமா இருக்கிறது வந்து தேவேந்திரனுடைய சொரூபம் நான் தான் அப்படின்ட்டு சொல்லிட்டார் பகவான். அதுக்கப்புறம் புலன்களின் நான் மனம். சோ அதாவது கட்டுப்படுத்த முடியாத மன ரூபத்திலயும் பகவான் தான் உட்கார்ந்துருக்கார். அப்போ நாம எந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து இப்போ வந்து பக்தி செலுத்தணும்னா ஆட்டோமேட்டிக்கலி நமக்கு அவரு கண்டிப்பா கருணை புரிவார். இந்த மனதை அடக்குவதற்கான முறையை நம்ம எங்கேயும் போய் தேட வேண்டியதே இல்லை. பகவானே இந்த மனதை நான் கட்டுப்படுத்தணும், இத வந்து அலைப்பாய விடுறது எனக்கு இஷ்டமே கிடையாது, எனக்கு இதுக்கான மார்க்கத்தை காட்டு அப்படின்னு சொல்லிட்டு நாம வேண்டினால் கண்டிப்பாக இந்த வேண்டுதல் அவர் வந்து நமக்கு நிறைவேற்றுவார். அதாவது நமக்கு வந்து நன்மை வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னொருத்தருக்கும் அது நன்மையாக முடியணும் இல்லைங்களா? நம்ம பர்சனல் நன்மை மட்டுமே எடுத்துக்க கூடாது. நாம செய்யக்கூடிய செயல்களுடைய விளைவுகள் வந்து அடுத்தவர்களுக்கும் கஷ்டங்களை கொடுக்க கூடாது. சோ இந்த மனம் என்ன செய்யுதுனாக்கா நமக்கு நன்மையா இருந்தாலும் இன்னொருத்தருக்கு வந்து தீமையை கொடுக்கக்கூடிய செயல்களும் செய்ய வைக்குது இல்லைங்களா? அதனால பேசிக்கலி நம்ம மனதை வந்து கட்டுப்படுத்த கத்துக்கணும். சோ அந்த அனுகிரகத்தை பகவான் கிட்ட கேட்டோம்னா அவருடைய கருணையால் நமக்கு வந்து கண்டிப்பாக அதுக்கான மார்க்கத்தை அவர் கொடுப்பார். அதுக்கப்புறம் வந்து உயிர் வாழிகளில் இருக்கக்கூடிய அந்த கான்சியஸ்னஸ், உணர்வு என்பது கான்சியஸ்னஸ், அதாவது ஜீவாத்மா. அந்த ஜீவாத்மாவும் நான் தான், ஜீவாத்மா சொரூபத்துல இருக்கக்கூடியவரும் நான் தான் சொல்லிட்டார். 11 ருத்ரர்களில் சிவபெருமான், அதாவது சங்கரனாக இருப்பது என்னுடைய சொரூபம் அப்படின்ட்டு சொல்லிட்டார். யக்ஷ ராட்சசர்களில் குபேரன், அதாவது குபேர கடவுள். சோ அதாவது காசுக்கு எல்லாமே அதிபதியா இருக்கார் இல்லையா, அதுவும் பகவானுடைய சொரூபம் தான். அதுக்கப்புறம் வசுக்களில், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அக்னி சொரூபம் நான் தான் அப்படின்னு சொல்லியிருக்கார். மலைகளில் நான் மேருமலை, அதாவது புனிதமான இது ஆக்சுவலி இந்த மலை. அதுக்கப்புறம் சேனாதிபதிகளில் பாத்தீங்கன்னாக்கா நான் வந்து முருகன் ஸ்கந்தனாக நான் இருக்கின்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். புரோஹிதர்களில் பிரகஸ்பதி. பிரகஸ்பதி வந்து யாருக்குனாக்கா இந்திரனுக்கு பாத்தீங்கன்னாக்கா சீஃப் பிரீஸ்ட். சோ அந்த பிரகஸ்பதி சொரூபத்துல இருக்கக்கூடியவனும் நான் தான் அப்படின்ட்டு பகவான் வந்து சொல்லியிருக்கார். நீர்நிலைகளில் பாத்தீங்கன்னாக்கா அதாவது நீர் தேக்கங்களில் சமுத்திரமாக இருப்பதும் என்னுடைய சொரூபம் அப்படின்ட்டு பகவான் சொல்லியிருக்கார். மகரிஷிகளில் பாத்தீங்கன்னாக்கா பிருகுமுனி. சோ அதாவது முனிவர்கள்ல வந்து பிருகுமுனியாக இருப்பதும் என்னுடைய சொரூபம் தான் அவர்.
அதுக்கப்புறம் சப்தங்களில் வந்து ஓம்காரமாக இருக்கிறேன். இது நம்ம வந்து முன்னாடி கூட 7th சாப்டர்ல நம்ம படிச்சிருக்கோம். ஓம்கார ரூபத்திலும் இருக்கார். அசையாதவற்றில் நான் மூமெண்ட்ஸ்ல பாத்தீங்கன்னாக்கா இமாலயமாக ஹையஸ்ட் லெவல் இருக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னாக்கா மலைகளிலே பெரிய மலை, ஹையஸ்ட் மலை எதுனா இமாலயம். அதுக்கப்புறம் யாகங்களில் பாத்தீங்கன்னாக்கா திருநாம ஜபம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம நாமங்களை ஜபிக்கிறோம் இல்லையா, அந்த நாம ஜபத்துல இருக்கக்கூடியவரும் நான் தான் அப்படின்ட்டு பகவான் வந்து சொல்லியிருக்கார். எல்லா மரங்களிலும் இருக்கக்கூடிய ஆலமரமாக நான். அரசமரமும் பகவானுடைய சொரூபம் தான், ஆலமரமும் பகவானுடைய சொரூபம் தான். ஆலமரம் வந்து நம்ம இந்த பௌதிக உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட ஒரு உயிர்வாழினுடைய வாழ்க்கையை நெறியை பற்றி சொல்ல போகிறது. அது அந்த சொரூபத்தை பற்றி நம்ம வந்து 14th சாப்டர்ல நம்ம படிப்போம். அதுக்கப்புறம் அரச மரத்தை இல்ல பாத்தீங்கன்னாக்கா அதுலயும் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய சொரூபம் தான். அங்கே வந்து லக்ஷ்மி தாயார், சிவபெருமான், இவங்க எல்லாருமே சகல தேவர்களும் அரச மரத்துல இருக்காங்க. அதனாலதான் நம்ம வந்து அரச மரத்தை சுற்றுகின்றோம். அதையும் வந்து ரெண்டுமே வந்து ஒரே பொட்டானிக்கல் ஃபேமிலி. அதனாலதான் வந்து இங்க வந்து நம்ம 2-3 இடத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆலமரம், அதாவது ஆலமரத்தை வந்து அரசமர நேம்ல தான் வந்து ஆலமரத்தை அட்ரஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால நம்ம வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. அதுக்கப்புறம் கந்தர்வர்களில் நான் சித்திரரதன் அப்படின்னு சொல்லிட்டார் பகவான். அதுக்கப்புறம் வந்து சித்தர்களில் நான் கபில முனி. ஸோ முன்னாடி ஒரு பிக்சர்ல பார்த்தோம் இல்லைங்களா, அதாவது கபில முனி தன்னுடைய தாயார் தேவஹூதிக்கு அந்த பிலாசபிக்கல் இதை வந்து சொல்றதை பத்தி. குதிரைகளில் அதாவது நம்ம வந்து அமிர்தம் கடையும் பொழுது நம்ம தோன்றிய அந்த உச்சேஸ்வரன் நான் தான் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி யானைகளில் பாத்தீங்கன்னா பட்டத்து யானைகளில் ஐராவதமும் நான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மனிதர்களில் நான் மன்னன். சோ மன்னனுடைய ரூபம் கூட பாத்தீங்கன்னாக்கா கடவுள் சுரூபம் அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆயுதங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா வஜ்ராயுதம். சோ அதாவது இந்திரனுடைய ஆயுதம் இது வஜ்ராயுதம். பசுக்களில் நான் சுரபி, அதாவது காமதேனு பசு. இனவிருத்தியாளர்களில் நான் மன்மதன், அதாவது பகவானுடைய சொரூபம் கூட இந்த இனவிருத்தியாளர்களே இருக்காங்க. ஏன்னா அவர் தான் விதையளிக்கும் தந்தையும் கூட. சோ சர்பங்களில் வாசுகி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது வாசுகிக்குன்னே ஒரு லோகம் இருக்கு, அதுவும் நம்ம பார்த்தோம். நாகங்களில் ஆதிசேஷன், அதாவது பல தலையுடைய, அதாவது ஆதிசேஷனும் வந்து பாத்தீங்கன்னாக்கா நான் என்னுடைய சொரூபம் தான் அப்படின்னு சொல்லிட்டார். நீர்வாழ் இனங்களில் வருணன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா வருண பகவானும் என்னுடைய சொரூபம் அப்படின்னு சொல்லியிருக்கார். முன்னோர்களில் நான் ஆரியமான், அதாவது நம்ம மூதாதையர்கள்ல பாத்தீங்கன்னாக்கா நான் ஆரியமான் சொல்லியிருக்காரு. நீதிமதிகளில் நான் யமனுக்கு மிஞ்சிய நீதிபதி வேற யாருமே கிடையாது. சோ நம்மளுடைய பாவம் புண்ணியம் கணக்குகள்லாம் பார்த்து நமக்கு புண்ணியத்துக்கு சொர்க்கமும் பாவத்துக்கு நரகமும் தண்டனையும் அனைத்துமே வழங்குவது யம தர்மராஜா, அவருடைய இதுலதான். சோ அந்த ரூபம் கூட பகவானுடைய சொரூபம் தான். மரணம் கூட அவருடைய சொரூபம் தான். காலமும் அவருடைய சொரூபம் தான் முன்னாடி படிச்சோம். இப்ப யம தர்மராஜாவும் அவருடைய சொரூபம் தான் அப்படின்னு சொல்லியாச்சு பகவான். தைத்திய அசுரர்களில் பிரகலாதன். சோ அதிதி அண்ட் தைத்தி இது ரெண்டும் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. அதிதி என்ற அவங்களுக்கு தான் பிறந்ததுதான் 12 ஆதித்யர்கள். அதுல வந்து மகாவிஷ்ணுவா இருக்கக்கூடிய சுரூபம் என்னுடையது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா இந்த தைத்திய அசுரர்கள்ல பாத்தீங்கன்னாக்கா பிரகலாதன் நான் அப்படி என்னுடைய சொரூபம் சொல்லியிருக்கார். இது எல்லாமே அவருடைய சொரூபங்கள், வைபவங்கள். இந்தந்த ரூபத்துல வந்து நீங்க என்ன வந்து நினைவு கொள்ள முடியும். சோ இந்த ரூபத்தை பற்றி பேசும் பொழுதோ இல்லை பார்க்கும் பொழுதோ நீங்க சதா சர்வ காலமும் பகவானை பற்றிய நினைவு உங்களால நினைவில வைத்துக் கொள்ள முடியும் என்பதற்காக தான் அவர் வந்து தன்னுடைய வைபவங்களில் சிலவற்றை வந்து பகவான் இங்க வந்து சொல்லிட்டு வரார். சோ அடக்கி ஆள்பவற்றில் காலம். சோ காலத்தை விட வேற யாருமே நம்மள வந்து அடக்கி ஆள முடியாது. சோ அந்த ரூபமும் அந்த சொரூபமும் பகவானுடைய சொரூபம். மிருகங்களில் சிங்கம், அதாவது சிங்கம் தான் அந்த காட்டுக்கே ராஜாவா இருக்கார். சோ அந்த இதுலயும் வந்து பகவானுடைய சொரூபத்தை நாம் காண வேண்டும். பறவைகளில் கருடன் கூட வந்து பகவானுடைய சொரூபம். தூய்மைப்படுத்துவதில் காற்று. சோ அந்த காற்று வந்து பாத்தீங்கன்னாக்கா அது அதாவது பாத்தீங்கன்னாக்கா நல்ல சுவாசமா இருந்தாலும் கெட்ட சுவாசமா இருந்தாலும் பலமான காற்று வீசும் பொழுது அது வந்து தன்னாலாக போயிடும். அதாவது அதை விட ஒரு பியூரிஃபிகேஷன் ப்ராசஸ் யாராலுமே வந்து ப்ரொவைட் பண்ண முடியாது நம்ம. சோ தூய்மைப்படுத்துவதில் காற்றினுடைய சொரூபமும் பகவானுடைய சொரூபம் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஆயுதம் தரித்தவர்களில் நான் ராமன் அப்படின்னு சொல்லியிருக்கார் பகவான். சோ ராமனுடைய சொரூபமும் என்னுடைய சொரூபம் அப்படிங்கிறதையும் வந்து பகவான் இங்க சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் வந்து மீன்களில் நான் மகர மீன் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஷார்க்குன்னு சொல்றோம் இல்லைங்களா அது.
பாயும் நதிகளில் கங்கை, கங்கையும் பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய சொரூபம். எல்லா படைப்புகளிலும் பாத்தீங்கன்னாக்கா தொடக்கம், நடுவு, முடிவு இது எல்லாமே பகவான் தான். கிரியேஷன், மெயின்டெனன்ஸ், அனிலேஷன் இது எல்லாமே பகவானுடைய சொரூபங்கள். அதாவது அறிவில் பாத்தீங்கன்னாக்கா ஆத்மாவை பற்றிய அறிவு, அதுதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த ரூபத்துல அந்த ஞானமும் நான் தான் சொல்லிட்டார் பகவான். விவாதிப்போரில் முடிவான உண்மை எது வருது, ஒரு பட்டிமன்றம் வச்சாலும் சரி, இல்லை ஒரு பஞ்சாயத்து வச்சாலும் சரி, இறுதியில வரக்கூடிய அந்த உண்மை வந்து அந்த சொரூபம் என்னுடைய சொரூபம்னு சொல்லிட்டார். எழுத்துக்களில் அகாரம், இரட்டை சொல்லுல பாத்தீங்கன்னாக்கா கூட்டு சொற்கள்ல இரட்டை சொல்றீங்களா, அது வந்து என்னுடைய சொரூபம் சொல்லியிருக்கார். தீராத காலமும் பகவான் தான், அதாவது இந்த காலத்தினுடைய இதுவே அதிபதி அவர் தான். ஸோ இஸ் த ஒன், அவருடைய சொரூபமே காலம் அப்படிங்கிறத முன்னாடி சொல்லிட்டார். படைப்பாளிகளில் பிரம்மரும் அவருடைய சொரூபம் தான், அதே மாதிரி வந்து சிவனும் அவருடைய சொரூபம் தான் நம்ம முன்னாடியே பார்த்தோம். ஸோ நம்ம யாரை வணங்கினாலும் அனைத்தும் அவருடைய சொரூபங்கள். அதனால வந்து நமக்கு எந்த கன்ஃபியூஷனுமே தேவையில்லை. நம்ம எந்த கடவுளை வணங்கினாலும் அந்த ரூபத்துல பகவான் இருக்கார் என்ற மனசுல நமக்கு மனதுக்கு வரணும். அதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு உண்மை. எல்லாவற்றையும் அழிக்கும் மரணம் மற்றும் உருவாக்குபவை அனைத்துக்கும் உற்பத்தியாளரும் நான் என்னுடைய சொரூபம் தான் அப்படின்னு சொல்லிட்டார். இன்னொன்னு பாத்தீங்கன்னாக்கா இப்போ பெண்கள், ஸோ இதை நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. பெண்களுக்கு இருக்கக்கூடிய அந்த குணாதிசயங்கள் பாத்தீங்கன்னாக்கா புகழ், அதிர்ஷ்டம், அழகிய பேச்சு, ஞாபக சக்தி, அறிவு, உறுதி மற்றும் பொறுமை, இத்தனை குவாலிட்டிஸுமே வந்து பகவானுடைய சொரூபம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா, ஸோ இதுல இருந்து நமக்கு ஒண்ணு தெரியணும், பெண் எந்த அளவுக்கு உயர்வானவள். ஒரு வீட்டுல வந்து ஹவு ஷீ இஸ், அதாவது பெண் இல்லை என்றால் அந்த வீட்டுல வந்து எதுவுமே கிடையாது. ஸோ தட் ஷீ இஸ் த மூலாதாரா ஆஃப் த ஃபேமிலி, நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ நாட் ஒன்லி லக்ஷ்மின்ட்டு கிடையாது, மோர் தென் தட் பகவானுடைய சொரூபங்களும் இந்த ரூபத்துல வந்து பெண்ணோட இருக்கும் பொழுது அந்த இந்த குவாலிட்டிஸ்ல வந்து பெண் என்பவள் மேன்மையானவள், நாம் எப்பவுமே மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஸோ அதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. ஏன்னா பெண்களுக்கான அந்த அந்த அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த மரியாதையை நம்ம கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஸோ ஏன்னா அதை நம்ம இன்டைரக்டா பகவானுக்கு செய்யக்கூடிய மரியாதை, அதுவும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்தந்த ரூபங்கள் அனைத்திலுமே இருக்கார் நமக்கு பெண்ணுக்கு ஞாபக சக்தி. ஸோ அதாவது ஒரு வீட்டுல வந்து கணவன் மறந்து விட்டாலும் பெண் ஞாபகம் பண்ணி சொல்லிடுவா, இது அன்னைக்கு இது நடந்ததுன்னு கரெக்டா சொல்லுவா. அதாவது சில சமயத்துல பாத்தீங்கன்னாக்கா அந்த நுண்ணறிவு என்பது பெண்ணுக்கு இன்டெலிஜென்ஸ் வந்து சில சமயத்துல நல்லாவே வரும். ஸோ அதாவது உறுதியா செயல்படுவாங்க, தே ஆர் வெரி கான்பிடென்ட், அதாவது தைரியமா செயல்படுவாங்க, பயம் இருக்காது. அதுக்கப்புறம் பொறுமை, அதாவது நிதானமாக செய்யுது, இது எல்லாமே உண்டு. சில பெண்களால் அதிர்ஷ்டம் உண்டதுன்னு கூட சொல்லுவாங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னாக்கா. ஸோ அது அவங்கவுங்களுடைய இது. ஸோ பேசிக்காவே இத்தனை குணாதிசயங்களும் இதுல ஏதாவது ஒரு 2-3னா ஒரு பெண்ணுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஸோ அப்போ வந்து பெண் என்பவள் போற்றப்பட வேண்டியவள் அப்படிங்கறது வந்து நாம தெரிஞ்சுக்கணும். சாம வேதங்களில் பிரகத் சாமமாக நான் இருக்கின்றேன் சொல்லியிருக்காரு. கவிதைகளில் நான் காயத்ரி, காயத்ரி மந்திரமும் பகவானுடைய சொரூபம், இதையும் நாம தெரிஞ்சுக்கணும். மாதங்களில் மார்கழி, நம்ம மார்கழி மாசம் காலையில குளிச்சு எழுந்து பெருமாள் கோயிலுக்கு போறோம் இல்லைங்களா. சோ அந்த திங்கள் செய்யக்கூடிய அனைத்துமே பகவானுக்கு போய் சேர்கிறது அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது பருவ காலங்களில் வசந்தம், அதுக்கப்புறம் ஏமாற்றுவதில் நான் சூதுன்னு சொல்லிட்டார் பகவான். அதுதான் வந்து இந்த பாண்டவர்கள் வந்து தவறு ஒண்ணு செஞ்சாங்க. அவங்க வந்து சூது விளையாடும் போது பகவானை அழைச்சிட்டு போயிருந்தா இந்த மகாபாரத போரே வந்திருக்காது. ஆனா ஒண்ணு என்னன்னாக்கா, அந்த போர் வந்ததுனால நமக்கு பகவத்கீதை வந்தது. சோ அது இது எல்லாருக்கும் நன்மை வழங்கியதாயிற்று நமக்கு எல்லாருக்குமே. சோ ஏமாற்றுவதில் சூது, ஒளிர்பவற்றில் நான் தேஜஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பிரகாசம். இப்போ வந்து ஒரு வெளிச்சம் வருதுன்னா அதுல இருக்கக்கூடிய பிரகாசத்தினுடைய இது வந்து நான் தான் சொல்லியிருக்காரு. சோ வெற்றி, தீர செயல், இது எல்லாத்துலயுமே என்னுடைய சுரூபங்கள் சொல்லிட்டாரு. விஷ்ணு குலத்தில் வாசுதேவர், அதாவது வசுதேவராக இருப்பவர் என்னுடைய சுரூபம். பாண்டவர்களில் நான் அர்ஜுனன் சொல்லிட்டார். முனிவர்களில் நான் வியாசதேவர். பெரும் சிந்தனையாளர்களில் ஊஷணா கவி, அதாவது சுக்கராச்சாரியார், அவர் தான் வந்து ஊஷணா கவி ஆக்சுவலி. அதுக்கப்புறம் அடக்கி ஆளும் முறையில் தண்டனை நான், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து தண்டிப்போரில், அதாவது செங்கோலும் வந்து பகவான் தான். தண்டனை நான், எந்த விதமா நமக்கு தண்டனை கொடுக்கிறார், நாம செய்த கர்மங்களுடைய விளைவுகளை நாமளே திருப்பி அனுபவிக்க கூடிய அந்த இதுலதான் நம்ம வந்து இதை அனுபவிக்கிறோம், அதுதான் வந்து தண்டனை நமக்கு. வெற்றியை நாடுபவர்களில் நான் நீதி, சோ எது தர்மமோ எது நீதியோ அதுதான் என்னுடைய ரூபம் சொல்லிட்டார். ரகசியங்களில் நான் மௌனம், சோ சில இடங்கள்ல நம்ம உண்மை சொல்லவே கூடாது,
அந்த இடங்கள்ல நம்ம மௌனமா இருப்பது நன்மை. ஏன்னா அது அடுத்தவர்களுக்கு கஷ்டத்தை உண்டு பண்ணோம்னா அப்படிப்பட்ட உண்மை நம்ம சொல்ல தேவையே கிடையாது. சைலண்டா இருந்து நம்ம வர்றதுதான் நன்மை. நான் ரொம்ப ஹானஸ்ட் அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம வந்து உண்மையை போட்டு அங்க உடைச்சு ஒரு 4 குடும்பத்துல வந்து சண்டையை வைக்கிறத விட சைலண்டா இருந்துட்டு வர்றது நான் குடும்பங்கள் நாளைக்கு ஒன்னா இருந்ததுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாவது நம்ம கொடுக்கலாம். ஞானிகளில் ஞானம். சோ ஞானிகளில் இருக்கக்கூடிய ஞானமும் நான் தான் சொல்லிட்டார் பகவான். எனக்கு தெரிஞ்சு எல்லா இடங்களிலுமே இருக்காரு, எல்லாத்துலயுமே இருக்காரு. இதுக்கு மேல நம்ம இதுல எதுவுமே விவரிக்க வேண்டியதே இல்லை. சோ சர்வத்திலும் இருப்பவர் அவர்தான். அதை வந்து நம்ம வந்து பிரிச்சு எதுவும் சொல்லவே தேவையில்லை. இத்தனையும் நமக்கு எல்லாம் தெரிஞ்சதே தான் சொல்லியிருக்கார் பகவான். ஸோ வி ஷுட் அக்செப்ட் அண்ட் மூவ் ஃபார்வர்ட். அதுல இந்த பக்தி பாதையில நம்ம வந்து முன்னேறி செல்ல வேண்டும். எஸ் 39 வாசிங்க மாதாஜி. யச்சாபி சர்வபூதானாம் பீஜம் ததஹமர்ஜுன ததஸ்தி வினா யத் ஸ்யாத் மயா பூதம் சராச்சரம். எஸ், இங்க பாத்தீங்கன்னாக்கா பீஜம் தத் அகம் அர்ஜுனா, அதாவது அகம் என்றால் நான், அதாவது அவர்தான் விதையளிக்கக்கூடியவர் எல்லாவற்றுக்குமே அப்படின்னு சொல்றாரு. இருக்கும் எல்லா உயிர் வாழிகளையும் உற்பத்தி செய்யும் விதை நானேன்னு சொல்லிட்டார். ஸோ அவர் தான் ஹீ இஸ் த சீட் ஆஃப் ஆல் லிவிங் என்டிட்டிஸ் கிரியேஷனுக்கு. ஸோ அசைபவை மற்றும் அசையாதவற்றில் நான் இன்றி இருக்கக்கூடியது எதுவுமே இல்லை. எஸ், எனக்கு நம்ம இந்த 18 ஸ்லோகத்திலே நம்ம 17 ஸ்லோகத்திலே தெரிஞ்சு போச்சு அவரின்றி இங்க எதுவுமே இல்லைன்றது நமக்கு கூட ஓரளவுக்கு நல்லாவே புரியுறது. ஸோ எதுவுமே கிடையாது, அசையறதுலயும் சரி அசையாததுலயும் சரி எல்லாத்துலயுமே பகவான் நிறைந்து இருக்கிறார் அப்படிங்கறத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். எஸ் 40 வாசிங்க. நாந்தோஸ்தி மம திவ்யானாம் விபூதீனாம் பரந்தப ஏஷ து திஷே ஏதத்து தேசதுஹு ப்ரோக்தோ விபூதேர் விஸ்தரோ மயா. எஸ், இதுல இப்ப இத்தனை வரைக்கும் அவர் பகவான் சொல்லியிருக்கார் தன்னுடைய தெய்வீகமான வைபவங்களை பற்றி சிலவற்றை சொல்லியிருக்காரு இல்லையா. சோ இதுல இருந்து பாத்தீங்கன்னாக்கா இதெல்லாம் ஒரு சிறு, அதாவது அவர் சொன்னதுல ஒரே ஒரு இதுதான் சிறு பொறி மாதிரிதான் அவருடைய வைபவங்கள்ல நம்ம கேட்டுட்டு இருக்கிறது. ஆக்சுவலி இந்த பிரபஞ்சமே ஒரு சிறு பொறி மாதிரிதான் அவருக்கு, நம்ம எல்லாருமே இங்க இருக்கவங்க. சோ அவருடைய வைபவங்கள் எல்லையற்றவை அப்படிங்கிறதுக்கானதான் இந்த விளக்கம். நான் உன்னிடம் கூறியவை அனைத்தும் எனது விரிவான வைபவங்களின் ஓர் உதாரணம் தான், ஒரு சிறு உதாரணத்தை தான் உனக்கு சொல்லியிருக்கேன்னு சொல்லுறார் பகவான். எஸ் 41. अथवा बहुनैतेन किं ज्ञातेन तवार्जुन विष्टभ्या अहमिदं कृत्स्नमेकांशेन स्थितो जगत्. I think 42 வாசிச்சிட்டீங்க. 41 यद्यद्विभूति मत्सत्वं श्रीमद् अर्जितमेव वा तत्तद्देवावगच्छत्वं मम तेजोंश संभवम्. சோ அழகான புகழத்தக்க வைபவங்கள் அனைத்தும் என்னுடைய தேஜஸின் சிறு பொறியிலிருந்து தோன்றியவை. அதாவது அவர் ஜஸ்ட் ஒரு ஸ்பார்க். சோ அதுல இருந்து தான் வந்தது அப்படின்ட்டு வந்து பகவான் இந்த ஸ்லோகத்துல இதை நீ தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கறத வந்து சொல்றாரு ஆக்சுவலி. எஸ் 42 நீங்க வாசிட்டீங்க, நான் அப்படியே சொல்லிடுறேன். அதனால் இதனை விவரமாக அறிவதின் தேவை. இதுக்கு மேல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன இருக்கு இல்லைங்களா. நமக்கு தெரிஞ்ச இத்தினூண்டு நாலேஜ்ல நம்ம எல்லாமே கவர் பண்ணிட்டாரேன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா இது வந்து ஜஸ்ட் ஒரு சிறு பொறிதான் அவருடைய வைபவங்கள்ல நம்ம தெரிஞ்சுன்றது. அவருடைய எல்லையற்ற வைபவங்கள் நிறையவே இருக்கு, நமக்கு அந்த விசிபிலிட்டி கிடையாது. சோ இதுக்கு மேல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன இருக்கு, நம்மளுடைய கண்ணுக்கு எட்டின வரைக்கும் இது எல்லாமே தெரிஞ்ச விஷயங்கள். அதனால வந்து இதுக்கு மேல எதுவுமே இல்லைன்னு நாம நினைக்கிறோம். ஆனா அவர் ஆல்ரெடி எல்லாத்தையுமே வந்து இன்னும் நிறைய இருக்கு, இது நீ படிச்சதே இத்தினூண்டு தான் கேட்டுட்டு இருக்கேன்னு சொல்றாரு. அவர் வந்து இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் புகுந்து நான் தாங்குகின்றேன்னு சொல்லிட்டார் பகவான். சோ அதாவது கர்ப்போதய விஷ்ணுவாக ஒவ்வொரு பிரபஞ்சத்திலும் இருக்கார், ஒரு அண்டத்திலுமே இருக்கார், ஒவ்வொருவருடைய ஹிருதயத்திலுமே வந்து க்ஷீரோதய விஷ்ணுவாக இருக்கின்றான். இந்த அண்டங்களை படைப்பவரும் பாத்தீங்கன்னாக்கா கார்ணோதய விஷ்ணு. சோ இத்தனை ரூபங்களையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தர் வந்து உள்ள போறார், ஒருத்தர் படைக்கின்றார், ஒருத்தர் ஹிருதயத்துல இருக்கார். சோ எல்லா நானா ரூபத்திலையும் அவர் தான் இருக்கார். எனக்கு தெரிஞ்சு ஒவ்வொரு அணுவிலும் அவர் தான் இருக்கார். நம்ம எதையுமே எங்க இருக்கார் எங்க இல்ல அப்படின்னு நம்மளால வந்து கண்டிப்பாக சொல்ல முடியாது. சோ இதோட இந்த சாப்டர் முடிஞ்சது. இதை சொல்லிடுவா. தத்சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதா உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே விபூதி யோகோ நாம தசமோத்யாயः. ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.
ஹரே கிருஷ்ணா மேம். எஸ், நீங்க சொல்லிடுங்க, கதை சொல்லிடுங்க நீங்க இன்னைக்கு. ஷூர். ஹரே கிருஷ்ணா. ஸோ ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ், இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணலாமா நம்ம ஸ்டோரிய? ஸோ ஓகே, இன்னைக்கு ஹரே கிருஷ்ணா, இன்னைக்கு வந்து நம்ம பார்த்த ஸ்டோரி எவ்ரிடே பார்த்த நம்ம வந்து பகவத்கீதா வந்து ஸ்டார்ட் ஆன நாள், அதாவது இன்ட்ரடக்ஷன் ஃபர்ஸ்ட் சாப்டரே வந்து நம்ம குருக்ஷேத்ரா வார்ல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ இதுக்கு ஒரு நாள் முன்னாடி நடந்த ஸ்டோரி இன்னைக்கு நான் சொல்ல போறேன். சோ இன்னைக்கு நம்ம பார்க்க வேண்டிய ஒரு இம்பார்ட்டன்ட் ஸ்டோரி என்னன்னா, குருக்ஷேத்திர வார் என்ற ஒரு ஸ்பெஷாலிட்டி பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இது வரைக்கும் வந்து அந்த மனுஷங்களுக்கு அவர் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாரு, எல்லாம் ஈக்குவலா ட்ரீட் பண்றாங்கன்னு நம்ம பேசணும் இல்லையா? இப்போ வந்து நம்ம அதை பார்க்க போறோம். சோ அந்த கதை தான் இந்த கதை, அதாவது ஃபேத் ஆஃப் அ ஸ்பாரோ. சோ ஃபர்ஸ்ட் ஒரு நாள், அதாவது அன்னைக்கு வார் நடக்கிறதுக்கு முன்னாடி வரச்சு என்ன ஆகுதுன்னா, இந்த மாதிரி அங்க இருக்கிற அந்த எல்லா மிருகங்களும் வந்து அந்த நம்ம கிரிக்கெட் கிரவுண்ட் மாதிரி, நம்ம கிரிக்கெட் கிரவுண்ட் கூட நம்ம லெவல் பண்ணுவோம் இல்லையா? அதே மாதிரி என்ன பண்றாருன்னா, இவங்க எல்லாருமே வந்து அந்த கிரவுண்ட, அதாவது வார் ஃபீல்ட் என்றோம் இல்லையா, அந்த சண்டை நடக்க போற அந்த இடத்த வந்து சுத்தம் பண்ணி கிளியர் பண்றாங்க. சோ அது கொஞ்ச நாள் ஆரச்சு அன்னைக்கு விசிட் பண்றச்சு என்ன ஆகுதுன்னா, அப்போ வந்து இந்த மாதிரி பண்றச்சு ஒரு யானை இருக்கு இல்லையா, அந்த யானை ஒரு செடியை தூக்கிடுச்சு. அதை எடுத்து கீழே விழறச்சே சாயறச்சே என்ன ஆகுதுன்னா, அந்த மரத்துல இருக்கிற அந்த 4 குட்டி ஸ்பாரோஸ் குருவிகளும் அதோட அம்மாவோட குருவியோட அந்த நெஸ்ட் இருக்கு இல்லையா, அது அப்படியே கீழே விழுந்துடுது. சோ அன்னைக்கு வந்து கிருஷ்ணரும் அர்ஜுனரும் அப்படி வராங்க இந்த மாதிரி பாக்குறதுக்கு அந்த இடத்த முன்னாடி ஜட்ஜ் பண்றதுக்கு. கிருஷ்ணா ஸ்லைட் ஷோ மோட் போயிடுங்க. சோ அதனால அந்த மாதிரி நடக்கிறப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த ஸ்பாரோ வந்து பறந்து வருது கிருஷ்ணர் கிட்ட. இந்த மாதிரி கிருஷ்ணர் கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுது, இந்த மாதிரி கிருஷ்ணரே என்னோட நிலைமை பாருங்க, இந்த மாதிரி நான் விழுந்துட்டேன், பிளஸ் எனக்கு இருக்கிற அந்த 4 குட்டி குழந்தைங்க இல்ல, நான் எப்படி காப்பாத்துவேன் இந்த போர்ல இருந்து அப்படின்னு. சோ கிருஷ்ணர் சொல்றாரு, இது நான் என்னமா பண்ண முடியும், இது வந்து லா ஆஃப் நேச்சர், காலத்தோட விதிப்படி எல்லாம் நடந்துதான் ஆகணும் அப்படின்னு. குருவி சொல்லுது, கிருஷ்ணரே எனக்கு இதெல்லாம் புரியாது, ஆனா இருக்கிறதுலே நீங்க தான் அப்சல்யூட் ட்ரூத், நீங்க தான் உண்மை, அதனால நீங்க தான் என்னை காப்பாத்தணும் சோ அப்படின்னு சொல்லிட்டு அது சொல்லுது. சோ இமீடியட்டா கிருஷ்ணர் சொல்றாரு, இல்லம்மா எல்லாமே காலச்சக்கரத்துல ஓடுது, காலச்சக்கரத்துல ஓடுறதால என்னோட கையில இது எதுவுமே இல்லை, என்ன நடக்கணுமோ அதுதான் நடக்கணும். சோ மறுபடியும் இந்த குருவி சொல்லுது, இந்த மாதிரி காலச்சக்கரம் சொல்றது, அந்த காலச்சக்கரம் வேற என்ன, உங்க கையில இருக்கிற அந்த சுதர்ஷன் சக்கரம் தான். சோ நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா பண்ண முடியும். இப்போ என்னோட குழந்தைங்களை காப்பாத்துறது உங்க கையில தான் இருக்கு. நீங்க இப்போ உங்களை நம்பி நான் சரணடைறேன், நீங்க என்ன டிசைட் பண்ணணுமோ நீங்க டிசைட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு குருவி வந்து சரணடையுது. சோ கிருஷ்ணர் சொல்றாரு, சரி நீ போ, ஆனா போறச்சே ஒரு 2 வாரத்துக்கு சாப்பாடு உனக்கும் குழந்தைக்கும் பாத்துக்கோ அப்படின்னு சொல்றாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அது குருவி வந்து கிருஷ்ணரை சுத்தி கும்பிட்டுட்டு கிளம்புது. அப்போ அர்ஜுனர் எதிராக அந்த குருவி இருக்கு அப்படின்னு அவரு விரட்டி விடுறாரு. சோ அப்போ வந்து கிருஷ்ணர் சொன்னாரு, ஓ அது என்னன்னா, அந்த குருவி வந்து என்கிட்ட பேசுது, இந்த மாதிரி அதோட வீடு வந்துச்சான், சோ நீ என்ன பண்றன்னா நீ வந்து ஒண்ணு அம்ப கொடு. அர்ஜுனருக்கு திக்குனாயிடுச்சு, அம்பா, ஏன்னா கிருஷ்ணர் வந்து ஒரு இது எடுத்திருக்காரு இல்லையா, கண்டிப்பா வந்து நான் வந்து எந்த விதமான வெப்பன்ஸோ எடுக்க மாட்டேன் அப்படின்றது. ஆனா அர்ஜுனர் வந்து அதை வந்து ஞாபகப்படுத்துறாரு. கிருஷ்ணர் சொல்றாரு, இல்ல நான் யாரையும் ஒண்ணும் பண்ண போறது இல்லை, அந்த யானை தான் அதோட வீடை வந்து அழிச்சிச்சு, சோ நீ வந்து எனக்கு அதை கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேக்குறாரு. உங்களுக்குதான் அர்ஜுனர் பத்தி தெரியுமே, வில்லுல அவரை விட மிஞ்சினவர் யாருமே இல்லை. சோ அதனால அவர் சொல்றாரு, நான் பண்றேன், நானே அடிக்கிறேன் அப்படின்னு. சோ இப்ப வந்து அர்ஜுனர் வந்து கொடுக்குறாரு, ஏன்னா கிருஷ்ணர் கிட்ட நோ சொல்ல முடியாதுன்னு. ஆனா அவர் என்ன ஃபீல் பண்றாருன்னு நம்ம கூட நினைப்போம்ல, இல்ல நான் தான் எக்ஸ்பர்ட், நீங்க ஏன் பண்ணணும், நானே சொன்னீங்கன்னா நானே குறி வைக்கிறேன், இல்ல பரவாயில்ல அப்படின்னு. சோ அர்ஜுனர் வந்து அந்த குறி பார்த்து யானையை அடிக்கச்சே அந்த குறி வந்து அந்த யானை மேல படாம அந்த பெல் இருக்கு இல்லையா, அதுல பட்டு அந்த பெல் கீழே வந்துச்சு. சோ நீங்க சாட் ஓப்பனா இருக்கு, ஸ்டோரி தெரிஞ்சவங்க எழுதாதீங்க. இப்போ நீங்க சொல்லணும், இந்த வில்வித்தையில கிருஷ்ணர் அவ்வளவு வீக்கா, கிருஷ்ணருக்கு வில்வித்தை தெரியுமா தெரியாதா, எஸ் நோ தெரிஞ்சவங்க சாட்ல டைப் பண்ணுங்க. 155 பேர் இருக்கீங்க, அட்லீஸ்ட் ஒரு 2-3 தெரியும் இல்லையா, ஓகே. ஆனாலும் அவர் மிஸ் பண்ணிட்டாரு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, ஆனா அர்ஜுனருக்கு தெரியல. அவருக்கு ஒரு சைட்ல சிரிப்பு, என்னடா இப்படி மிஸ் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு, நீங்க கொடுங்க நானே அடிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு அவரு. சோ உடனே கிருஷ்ணர் சொல்றாரு, சரி அதெல்லாம் வேண்டாம்,
விட்டுடு, நான் பண்ண வேண்டியது பண்ணிட்டேன், நீ கிளம்பலாம் நம்ம, ஏன்னா திரும்ப போயிட்டு நம்ம ரெடி ஆவாங்க இல்லையா. சோ அது நடக்கிற அந்த மூமெண்ட்ல அவங்க வந்து இந்த மாதிரி போரெல்லாம் முடிஞ்சிச்சு. அந்த நாட்கள் எல்லாம் முடிஞ்சு கடைசி நாள்ல வந்து யூஸ்வலா ஒரு ரவுண்ட் வருவாங்க. அங்க இருக்கிற ஆளுங்களை சிலரோ அந்த வெப்பன்ஸ் கிளியர் பண்றதோ அந்த செயல்ல இவங்க வந்து கடைசி நாள்ல வராங்க. கடைசி நாள் வரச்சே என்ன ஆகுதுன்னா, அந்த டைம் வந்து கிருஷ்ணரும் அர்ஜுனரும் போறச்சே இருக்கிறதெல்லாம் விட்டுட்டு கிருஷ்ணர் வந்து அந்த பெல் விழுந்துச்சு இல்லையா, அந்த பெல்ல நீ தூக்கு அப்படின்னு அர்ஜுனர் கிட்ட சொல்றாரு. அர்ஜுனருக்கு புரியவே இல்லை, அந்த பெல்லா அப்படின்னு கேக்குறாரு. கிருஷ்ணரும் ஆமாமா அதேதான், அத வந்து தூக்கு அப்படின்றாரு. அர்ஜுனர் வந்து சரி ஓகே, என்ன எதுக்கு கேக்குறாருன்னு தெரியல, பட் ஆனாலும் கிருஷ்ணர் சொன்ன வாக்கு அவருக்கு வேத வாக்காச்சே, அதை மிஞ்சி எதுவுமே பண்ண மாட்டாரு. சோ அதனால அவர் வந்து அந்த பெல்ல தூக்குறாரு. சோ அது தூக்கின உடனே என்ன ஆகுதுன்றத அடுத்த ஸ்லைட்ல நீங்க பாக்கலாம். ஸ்லைட் வரலையே, நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எஸ், சோ நீங்க என்ன கெஸ் பண்ண மாதிரி தான் ஆச்சு. சோ அந்த அம்மா குருவியும் அந்த குட்டி 4 குருவியும் உள்ள இருந்தது. சோ அதனாலதான் கிருஷ்ணரும் வந்து 14 நாள் வந்து பத்திரமா உள்ள வச்சுக்கிட்டு சாப்பாடு ரெடி பண்ணிக்கோன்னு சொன்னாரு. அந்த பெல்குள்ளேயே அந்த நடந்த அந்த மொத்த பேட்டிலுக்குள்ள அந்த சின்ன பெல் அவர் அடிச்சது அந்த யானையை பழிவாங்கணும்ன்ற எண்ணமும் இல்லை, அந்த குருவியை காப்பாற்றணும்ன்ற ஒரு எண்ணம். ஏன்னா அந்த குருவி வந்து கம்ப்ளீட்டா கிருஷ்ணர் கிட்ட சமர்ப்பணம் ஆயிடுச்சு. சோ இதுல என்ன ரொம்ப முக்கியமான 2 விஷயம்னா, இருக்கிறதுலயே வந்து நம்ம வந்து கிருஷ்ணரை வந்து எப்பவுமே வந்து நம்ம சைட்ல கூட பாருங்க, யாராவது ஒருத்தங்க ஏதாவது பண்ணாங்கன்னா ஃபர்ஸ்ட் அவங்கள வந்து எப்படி அழிக்கணும்ன்றதா திங்க். நம்ம மைண்ட்ல கூட யானையா அவர் குறிப்பாக்குறாருன்னு நினைச்சாரு அர்ஜுனர் மாதிரி, நம்மளும் நினைச்சோம். சோ ஆனா அவருடைய ஐடியா வந்து ஒருத்தர் அழிக்கிறதே இல்லை, அவர் வந்து எப்படி ஒருத்தரை காப்பாத்தலான்றது. சோ அவர் ஃபர்ஸ்ட்ல இருந்து எய்ம் பண்ணதே அந்த பெல்லுக்கு தான். அண்ட் எல்லாமே அவருக்கு நல்லா தெரிஞ்சதால அவர் வந்து ஃபர்ஸ்ட் அந்த ஐடியா இல்லாட்ட கூட அது சரண்டர் ஆன உடனே அவரோட பாதையை மாத்தி அவ்வளோ பெரிய வால்ல பிளான் பண்றதுக்கு பதில் அவ்வளோண்டு குருவியை கூட அவர் ஃபோக்கஸ் பண்றாரு. சரியா? சோ அதனால வந்து எதுவா இருந்தாலும், அதாவது வில்லே ஏத்த மாட்டேன்ற சிச்சுவேஷன் கூட அவர் எப்படி இருந்தாலும் விடுறதா இல்லை. சோ அப்பந்தான் அர்ஜுனருக்கே புரிஞ்சிச்சு, அவர் எடுத்த அம்புக்கு அர்த்தமும் சரி, அவர் விட்ட குறி வந்து இவர் தான் நினைச்சாரு. சோ ஏன் இது சொல்றேன்னா, நிறைய தடவை நம்ம கூட கிருஷ்ணர் வந்து தப்பா பண்ணிட்டாரு, அவர் பண்ண கணக்கு தப்பு, நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு வச்சுக்கோங்களேன், இம்மீடியட்டா நம்ம நினைக்கிறது கிருஷ்ணர் தப்பு, அவர் கால்குலேஷன் தப்பு அப்படின்னு. இப்போ ஒரு அர்ஜுனர் ஃப்ரெண்டுனால சிரிச்சாரு, நம்ம வந்து கத்துவோம், திட்டுவோம், அழுவோம், எல்லாம் பண்ணுவோம். கிருஷ்ணா ஸ்டாப், ஸ்கிரீன்ஷாட் போடுவோம் கிருஷ்ணா, தேங்க்ஸ். சோ அதனால வந்து இது வந்து நடக்கிறது இல்லையா. சோ ஏன் இதை நான் சொல்றேன்னா, இருக்கிறதுலயே ரொம்ப முக்கியமான 2 இம்பார்ட்டன்ட் திங் என்னன்னா, நம்ம வந்து எப்பவுமே நம்ம குறி ஆம்பிஷன் எல்லாமே வந்து நம்ம கெடுதல் பண்ணணும்ன்ற ஐடியால தான் இருக்கு. நம்ம வந்து கிருஷ்ணரை போய் நம்மளை பத்தி நினைச்சுனாலே அவர் பார்த்துப்பாரு. அந்த யானை வந்து நம்ம மனுஷங்களுக்கு, கெட்ட மனுஷங்களுக்கு ஒரு சமானம். கெட்ட மனுஷங்கள் என்ன பண்ணணும்ன்றத நம்ம தலையை போட்டு உடச்சிக்கவே வேணாம். ஏன்னா எப்ப பாரு சாட்லயும் கேள்விங்களும் இதான் வருது, ஐயோ கெட்டவங்க எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணணும், அது நம்மையே வரி பண்ணிக்கணும், அது கிருஷ்ணரோட பிரச்சனை, அவர் பார்த்துப்பாரு. அதே மாதிரி நம்ம வந்து கிருஷ்ணார் பணம் சொல்லிட்டு அவர்கிட்ட சரண்டர் ஆனா அதுவும் கிருஷ்ணனோட பிரச்சனை. அவர் வந்து நம்ம ஆங்ஸைட்டியை தூக்கி அவர் தலையில வச்சா அவர் தான் டென்ஷன் ஆவார். இப்ப பாருங்க, அந்த சின்ன ஸ்பாரோவை காப்பாத்துறதுக்கு அவர் அம்பு எடுத்துட்டு அவர் 2-3 நிமிஷம் ஆறதுக்கு கூட அவர் இன்வெஸ்ட் பண்றாரு. அதனால ஒரு ஸ்பாரோவா இல்லையான்றது அவர் வித்தியாசம் பார்க்க மாட்டார். அவரை பொறுத்த வரைக்கும் எல்லாமே அவருக்கு ஈக்குவல் தான். சோ நம்மளும் அந்த மாதிரி எல்லாரையும் ஈக்குவலா ட்ரீட் பண்ணிட்டு நம்மளோட ஃபோக்கஸ் என்னமோ அதை ஒண்டி பாருங்க. சோ ஐ ஹோப் யூ என்ஜாய்ட் தி ஸ்டோரி. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், தேங்க்யூ சோ மச். இது போல் லான்ச் பண்ணலாம். சாரி, நான் க்ளோஸ் பண்ணிட்டேன் போல இருக்கு. வசிக்கிட்டோமா மாதாஜி? சீதா போல் தெரியல. தெரியுங்க, எனக்கு தெரியுதா? இப்போ தெரியுது. தேங்க்யூ. ஓகே. எல்லா ருத்ரர்களின் கிருஷ்ணர் தம்மை அவருடன் ஒப்பிடுகிறார். சிவபகவான், பிரமதேவன், நாதமுனி, ருத்ர கணங்கள். எந்த வேதம் கிருஷ்ணருக்கு குறிக்கிறது? வேதங்களில் எந்த வேதம் கிருஷ்ணர் தம்மை கூறுகிறார்? ஒரே நிமிஷம், ஸ்டாப் ஃபார் இன்டரப்டிங். ஆக்சுவலி நேத்து ஒரு மாதாஜி சொன்னாங்க, யார் யாருக்கு போல் தெரியலையோ அவங்க வந்து அவங்களுடைய பெயருக்கு பக்கத்துல வரக்கூடிய அந்த 3 டாட்ஸ்ல போயிட்டு, இந்த டாட் இருக்கு இல்லைங்களா, அதுல கிளிக் பண்ணிட்டு ஐ திங்க் என்ன சொன்னாங்க தெரியல, அவங்க அதுல ஒரு பிராக்கெட்ல உள்ள போல்ஸ் நீ போல் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இங்க எதுவுமே தெரியலையே.
ஐ திங்க் அந்த மாதாஜி இங்க இருந்தாக்கா கேட்கலாம். யாராருக்கு தெரியலையோ பாவம், அட்லீஸ்ட் we can help them. த்ரீ டாட்னா இங்க கீழே இருக்கிறது இல்லையா, அதுல மோர்னு வருது, அதுல இருக்க 3 டாட் இல்லையா இருக்கா? இது ஸ்டாப் லைவ் ஸ்ட்ரீம்னு இருக்கு எனக்கு. அது வரலையே. உங்களுதுல பாருங்க. ஐ திங்க் as a பார்ட்டிசிபெண்டா உங்களுதுல என்ன தெரியறதான்னு பாருங்க. ஓகே கார்த்திக், கிருஷ்ண பிரபு நீங்க பாருங்க. அதுக்குள்ள சீதாராமன் மாதாஜி மீட் ஆல் கீழே, மீட் ஆலுக்கு பக்கத்துல மீட் ஆல் இருக்குல்ல, பக்கத்துல ஒரு 3 டாட் இருக்கு. அதுல ஓகே என்ன சொன்னாங்க, என்ன அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா எனேபிள் வெயிட்டிங் ரூம், மியூட் தெம்செல்ஃப், ஸ்டார்ட் வீடியோ, அவங்க என்ன சொன்னாங்கன்னு தெரியல. நம்ம ஃபேஸ் கிட்ட இருக்கிற 3 டாட் தான் அவங்க சொன்னது. அதுல சூஸ் வர்ச்சுவல் பேக்ரவுண்ட், சூஸ் வீடியோ ஃபில்டர், அந்த ரெண்டுத்துல ஏதோ ஒண்ணு சொன்னாங்க. இஃப் அவங்க இருந்தாங்கன்னா சரி, இல்லைன்னா யாருக்கு வரலையோ அதை ட்ரை பண்ணட்டாங்க. சூஸ் வர்ச்சுவல் பேக்ரவுண்ட். ஆமா, ஃபில்டர் சொன்ன மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு ஞாபகம். எனக்கும் அதுதான் ஞாபகம். அந்த ரெண்டுத்துல தான் ஏதோ ஒண்ணு. ஓகே, எல்லாரும் இந்த மாதிரி இந்த 3 டாட்ஸ் பக்கத்துல வரக்கூடிய இது ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணு ட்ரை பண்ணுங்க. யார் யாருக்கு இந்த இது தெரியலையோ, இந்த போல்ஸ் தெரியலையோ, ப்ளீஸ் ட்ரை அவுட் ஆக்சுவலி. எஸ் எஸ் பிரபு, நீங்க கண்டினியூ பண்ணுங்க. எந்த வேதம் கிருஷ்ணரை குறிக்கிறது? வேதங்களில் எந்த வேதம் தம்மை கூறுகிறார்? ரிக்வேதம், சாமவேதம், யஜுர்வேதம், அதர்வ வேதம். மகாரிஷிகளில் கிருஷ்ணர் தம்மை எவருடன் ஒப்பிடுகிறார்? அகத்தியர், பிருகு, மனு, கபிலர். பகவத்கீதை தம் 10.42 படி தன் சிறு அம்சம் மூலமாக இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் புகுந்து அதை தாங்கிக் கொண்டிருக்கிறார். பிரம்மதேவன், கிருஷ்ணர், சிவபகவான், அர்ஜுனர். பகவத்கீதை ஸ்லோகங்கள் 10.8 முதல் 10.11 வரை. The only sloga describes the Lord's opulence and the complete essence of Bhagavad Gita, complete essence of Bhagavatam, B and C. மாடுமைக்கும் சிறுவன் அந்த கதை தேவையில்லை இல்லையா? அது மாதவேந்திரபதி கதை இங்க வரல. இது கதை சொல்லியிருக்கோம், பட் வேற வந்திருக்கீங்க. அது நேத்து கூட பார்த்தோம்ல. இது அது என்னமோ ஒரு மாதிரி திருப்பி ஐ திங்க் அது நீங்க வந்து சொல்ல தேவையில்ல, அவங்க பண்ணட்டும். அட்லீஸ்ட் they can do story then அது for their knowledge. meanwhile யாருக்காவது போல்ஸ் தெரியலன்னாக்கா ஐ திங்க் கை உயர்த்தி இருக்கிறவங்க எல்லாம் தயவு செஞ்சு உங்களுடைய கொஸ்டின்ஸ் எல்லாம் நீங்க இந்த சாட் விண்டோல போடுங்க. meanwhile we can at least cover பண்ணலாம் another 2 minutes. கார்த்திகேயன் பிரபு, லதாவாரி சுந்தரம், லதா வைர சுந்தரம். கார்த்திகேயன் பிரபு கொஞ்சம் டைப் பண்ணுங்க உங்களுடைய கொஸ்டின் என்னன்னு. சுப்பிரமணியன் பிரபு, you put your question in the இன்னும் ஒரு நிமிஷம் இருக்கு. மாதாஜி, அந்த டிவோட்டிஸ் வந்து அந்த 2 பாட்டையும் லிரிக்ஸும் பாட்டையும் கேட்டதை வந்து நான் உங்களுக்கு ரெக்கார்டிங் அனுப்புவா, அப்புறம் வாட்ஸ்அப்ல போடலாமா? நான் அதை இமெயில அனுப்பிடுறேன். எதுக்கு கேட்டாங்களா? ஷேர் பண்ண ஆமா, சொல்லி. இன்னைக்கு அந்த 2 காம்போசிஷன் கேட்டாங்க. அது ஃபுல்லா திருப்பாவை வந்து எல்லாமே அந்த ஒரே ஸ்டான்ஸால வந்துரும். நீங்க குரூப்ல போடுறீங்க மாதாஜி, நோ நீட். பகவானை பத்தி போடுறதுல பாட்டு போடுறதுல போய் என்ன இருக்கு? இட் இஸ் இல்ல, அது வாட்ஸ்அப் குரூப்லயே போட்டுருங்க. அவங்களுக்கே அவங்க கேட்டவங்க அவங்க தானே, அவங்களுக்கே ஷேர் பண்ணிடுங்க. சரி, நோ இஷ்யூஸ். கிருஷ்ணா, நான் கேட்டுட்டேன். நான் அவருக்கு கேட்டு எழுதியிருந்தேன் என்ன பண்ணணும்னுட்டு. அது ஐ டோன்ட் அண்டர்ஸ்டாண்ட். ருத்ரர்களில் நான் சிவபெருமான் சொன்னோம் இல்லைங்களா? தட் இஸ் ரைட். 76% ஏன் கன்ஃபியூஷன் ஆயிட்டாங்க இவங்க? சாமவேதம், வேதங்களில் நான் சாமவேதம். அதிலும் சாமவேதத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா இருக்கக்கூடியது என்னன்னாக்கா பர்டிகுலர் இது என்ன சொல்லியிருக்காங்க ஆக்சுவலி. வேதங்களில் நான் சாமவேதம், அதுக்கப்புறம் வந்து பிருஹத் சாமம்னு சொன்னார். கரெக்டா? ரைட். எனக்கு டக்குன்னு சில சமயத்துல மறந்து போயிடுறது.
I don't know why I will forget. So next வந்து மகரிஷிகளில் நான் பிருகு முனி அப்படிங்கறத வந்து பகவான் சொல்லியிருக்கார். பிருகு முனி தான். ஸோ கபில முனி வந்து வேற, he is different. அதாவது இந்த சாங்கிய பிலாசபிக்கல் இதுல வந்து he is a கபில முனி. பட் மகரிஷிகள்ல வந்து பிருகு முனி ஆக்சுவலி அவர் வந்து. அப்புறம் வந்து எல்லா இடங்களிலும் உட்புகுந்து வர்றது வந்து நம்ம கர்ப்போதய விஷ்ணு சொரூபமா இருக்கக்கூடிய கிருஷ்ண பரமாத்மா தான். ஸோ அதுக்கடுத்து வந்து 8ல இருந்து 11வது ஸ்லோகம் பாத்தீங்கன்னாக்கா பக்தி என்பதுதான் வந்து பகவத்கீதையினுடைய சாராம்சம் அப்படின்ட்டு நான் சம்மரி சொல்லும் போதே சொன்னேன். இஃப் ஐ எம் ரைட், தட் இஸ் த ஆன்சர் ஆக்சுவலி. அண்ட் தென் பி அண்ட் சீன் எப்படி வந்ததுன்னு எனக்கு தெரியல. கம்ப்ளீட் எசன்ஸ் ஆஃப் பகவத்கீதா இஸ் 10.8ல இருந்து 11 வரைக்கும். அது நம்ம பார்க்கணும். ஓகே, மாதவேந்திர புரியுது. ஓகே, ஐ திங்க் உங்களுக்கு எல்லாருக்கும் ஸ்டோரி அது வேண்டாம். ஓகே. ஸோ கொஷின்ஸ் ஏதாவது இருந்தா